मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம் ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹித்வா ஸ்ரீச்சந்திரசேகர குரோத்தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் துப்யம் ரசால கதலீபனசாதி விருக்ஷா கூஜந்த்வி கங்கனிவகைர் மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீக சங்க மதுரம் ஃபலமுத்வஹந்தி ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் காவேரி வாரி கிருதமஞ்சன பூததேஹா வேதாதி மந்திர நிவகைர் முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்வாம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் பக்தாஸ்ச தே விஹித கர்மச்யா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமகரம் பரிலப்து காமாஹ ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் ஸ்ரீச்சந்திரசேகர குரோ தவ சுப்ரபாதம் பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம் நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹோ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம் தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம் ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம் பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம் இத்யஷ்டகம் சுபகரம் கலிகல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத பிரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம் ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்காக இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் உலகை விட்டு போய் எல்லோரும் ஆரோக்கியமா சௌக்கியமா வாழறதுக்காக ஜெகத்குரு சங்கராச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி
ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபிரிவா இந்திராட்சி சிவகவச்சம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால குரு ஆணைப்படி இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகத்தை பெங்களூர் பசவங்குடி ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அத்தியாபகர் பிரம்மஸ்ரீ டாக்டர் சீனிவாச சர்மா அவர்கள் தங்களோட மாணவர்களோட சொல்றத இப்ப பெரியவா வானொலியில ஒலிபரப்பப்படுறது. இத கேட்டாலே இது ஒலிக்கிற இடத்திலேருந்தே வியாதி முதலான சகல கஷ்டங்களும் போகும் அப்படின்னு மகாபெரிவாளும் சொல்லியிருக்கா, காஞ்சி ஆச்சாரியாலும் ஆன பண்ணியிருக்கா. அதுபடி உங்களுக்கு இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகம் வழங்கப்படுறது. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மகாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாத்ருப்யோ நமஹ. பித்ருப்யோ நமஹ. ஆச்சார்யேப்யோ நமஹ. அதிதி தேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததன்னமஹ. நம பிரகிருத்யை பத்ராயை நியதாஃ ப்ரணதாஸ்மதாம். ஓம் ஸ்ரீ ஜகதம்பாயை நமஹ. அத இந்திராக்ஷி ஸ்தோத்ரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்ர மஹாமந்திரஸ்ய ஷசி புரந்தர ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ இந்திராக்ஷி தேவத மஹாலக்ஷ்மீர் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ மாஹேஸ்வரி கீலகம் ஸ்ரீ இந்திராக்ஷி தேவி பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகஹ. ஓம் அத கரண்யாசாங்கன்யாசஹ. ஓம் இந்திராக்ஷீம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் தர்ஜனீப்யாம் நமஹ. ஓம் மாஹேஸ்வரீம் மத்யமாப்யாம் நமஹ. ஓம் அம்புஜாக்ஷீம் அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் காத்யாயனீம் கனிஷ்டிகாப்யாம் நமஹ. ஓம் கௌமாரீம் கரதலகரபிருஷ்டாப்யாம் நமஹ. ஓம் இந்திராக்ஷீம் ஹ்ருதயாய நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் மாஹேஸ்வரீம் சிகாயை வஷட். ஓம் அம்புஜாக்ஷீம் கவசாயஹும். ஓம் காத்யாயனீம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் கௌமாரீம் அஸ்த்ராய ஃபட். பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்பந்தஹ. த்யானம். ஓம் நேத்ராணாம் தஷபிஷ்ஷதைஃ பரிவ்ருதா மத்யுக்த சர்மாம்பராம் ஹேமாபாம் மகதீம் விளம்பித சிகா மாமுக்த கேஷான்விதாம் கண்டா பண்டித பாத பத்மயுகளான் நாகேந்திர கும்பஸ்தனீம் இந்திராக்ஷீம் பரிசிந்தயாமி சததம் பிரத்யக்ஷ சித்தி பிரதாம் இந்திராக்ஷீம் த்விபுஜாம் தேவீம் பீத வஸ்த்ரத்வயான்விதாம் வாமஹஸ்தே வஜ்ரதரான் தக்ஷிணேன வரப்ரதாம் இந்திராக்ஷீம் நௌமி யுவதீம் நானாலங்கார பூஷிதாம் பிரசன்னபதனாம் போஜாமப்சரோ கணசேவிதாம். ஓம் அத
इन्द्राक्षीस्तोत्र प्रारम्भः। इन्द्र उवाच ॐ इन्द्राक्षी पूर्वतः पातु पात्वाग्नेयान्तथेश्वरी कौमारी दक्षिणे पातु नैऋत्यां पातु पार्वती वाराही पश्चिमे पातु वायव्ये नारसिंह्यपि उदीच्यां कालरात्रिर्मामीशान्यां सर्वशक्तयः भैरव्योर्ध्वं सदा पातु पात्वधो वैष्णवी तथा एवं दश दिशो रक्षेत् सर्वांगं भुवनेश्वरी इन्द्राक्षी नाम सा देवी दैवतैः समुदाहृता गौरीशाकम्भरी देवी दुर्गानां नीतिविश्रुता कात्यायनी महादेवी चण्डघण्टा महातपाः सावित्री सा च गायत्री ब्रह्माणि ब्रह्मवादिनी नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिंगला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्री तपस्विनी मेघस्वना सहस्राक्षी विकटांगी जडोदरी महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अजिता भद्रदानन्ता रोगहर्त्री शिवप्रिया शिवदूती कराली च शक्तिश्च परमेश्वरी आर्यादाक्षायणी चैव गिरिजा मेनकात्मजा महिषासुरसंहारी चामुण्डा सप्तमातृका सर्वरोगप्रशमनी नारायणी नमोऽस्तु ते इन्द्राणी चेन्द्ररूपा च इन्द्रशक्तिः परायणी वाराही नारसिंही च भीमा भैरवनादिनी सदा सम्मोहिनी देवी सुन्दरी भुवनेश्वरी एकाक्षरी महामायी एकाङ्गी एकनायकी कोमलश्यामलारूपी कोटिसूर्यप्रकाशिनी श्रुतिस्मृतिर्धृतिर्मेधा विद्यालक्ष्मी सरस्वती अनन्ता विजयापर्णा मानस्तोकापराजिता भवानी पार्वती दुर्गा हैमवत्यम्बिका जया शिवा भवानी रुद्राणी शङ्करार्धशरीरिणी ऐरावतगजारूढा वज्रहस्ता धनुर्धरा ऐन्द्री देवी सदा कालम् शान्तिमाशु करोतु मे एतैर्नामपदैर्दिव्यैस्तुता शक्रेण धीमता आयुरारोग्यमैश्वर्यमपमृत्युभयापहम् क्षयापस्मारकुष्ठादि तापज्वरनिवारणम् शीतज्वरनिवारणमुष्णज्वरनिवारणम् सन्निज्वरनिवारणम् सर्वज्वरनिवारणम् सर्वरोगनिवारणम् सर्वशत्रुनिवारणम् महाभयनिवारणम् मनःक्लेशनिवारणम् शतमावर्तयेद्यस्तु मुच्यते व्याधिबन्धनात् आवर्तयन् सहस्रं तु लभते वाञ्छितं फलम् एतत्स्तोत्रं जपेन्नित्यं सर्वव्याधिविनाशनम् रणे राजभये चोरे सर्वत्र विजयी भवेत् सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरीनारायणि नमोऽस्तु ते त्रिपाद्भस्मप्रहरणस्त्रिशिरारक्तलोचनः स मे प्रीतः सुखं दद्यात् सर्वामय पतिर्ज्वरः
ज्वरं च ज्वरसारं च ज्वरातिसारमेव च सन्निपातज्वरं चैव शीतोष्णज्वरमेव च कौबेरं ते मुखं रौद्रं नन्दिमन्नन्दिमावह ज्वरं मृत्युभयं घोरं ज्वरं नाशय मे ज्वर ॐ भस्मायुधाय विद्महे रक्तनेत्राय धीमहि तन्नो ज्वरहरः प्रचोदयात् ॐ ज्वरराजाय विद्महे त्रिशिरस्काय धीमहि तन्नस्त्रिपात् प्रचोदयात् मृत्योस्तुल्यं त्रिलोकीं ग्रसितुमतिरसान्निसृताः किन्नु जिह्वाः किं वा कृष्णाङ्घ्रिपद्मद्युतिभिररुणिता विष्णुपद्याः पदव्यः प्राप्ताः सन्ध्यास्मरारे स्वयमुत नुतिभिस्तिस्रयित्यूह्यमानाः दिव्यैर्देव्यास्त्रिषु लक्षत महिषजुषो रक्तधारा जयन्ती मातर्मे मधुकैटभग्नि महिषप्राणापहारोद्यमे हेलानिर्मितधूम्रलोचनवधे हे चण्डमुण्डार्दिनी निःशेषीकृतरक्तबीजदनुजे नित्ये निशुम्भापहे शुम्भध्वंसिनि संहराशु दुरितन् दुर्गे नमस्तेऽम्बिके अष्टौ भुजाङ्गीं महिषस्य मर्दिनीं सशङ्गचक्रांशरशूलधारिणीं तां दिव्ययोगीं सखजातवेदसीं दुर्गां सदाहं शरणं प्रपद्ये महिषमस्तकनृत्यविनोदनस्फुटरणन्मणिनूपुरमेखला जननरक्षणमोक्षविधायिनी जयतु शुम्भनिशुम्भनिषूदिनी ब्रह्माणी कमलेन्दुसौम्यवदना माहेश्वरी लीलया कौमारी रिपुदर्पणाशनकरी चक्रायुधा वैष्णवी वाराही घनघोरघर्घरमुखे दंष्ट्री च चक्रायुधा चामुण्डा गणनाथ रुद्रसहिता रक्षन्तु मां मातरः उद्धतौ मधुकैटभौ महिषासुरन्तु निहत्यतम् धूम्रलोचन चण्डमुण्डकरक्तबीज मुखांश्च तान् दुष्टशुम्भनिशुम्भमर्दिनि नन्दितामरवन्दिते विष्टपत्रय पुष्टिकारिणि भद्रकाळि नमोऽस्तु ते लक्ष्मीप्रदानसमये नवविद्रुमाभां विद्या प्रदानसमये शरदिन्दुशुभ्राम् विद्वेषिवर्गविजयेऽपि तमालनिलां देवीं त्रिलोकजननीं शरणं प्रपद्ये ॐ महादेव्यै च विद्महे सर्वसिद्ध्यै च धीमहि तन्नो देवी प्रचोदयात् ॐ श्रीं मम महादेव्यै नमः इतीन्द्राक्षीस्तोत्रम् ॐ इन्द्राणी मासु नारिषु सुभगा महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिर्विश्वस्मादिन्द्र उत्तरः ॐ इन्द्राणी मासु नारिषु सुपत्नी महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिः ॐ श्री इन्द्राक्षी परमेश्वर्यै नमः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ ॐ
श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। महागणपतये नमः। वाग्देव्यै नमः। मातृभ्यो नमः। पितृभ्यो नमः। आचार्येभ्यो नमः। अतिथिदेवताभ्यो नमः। श्रीसद्गुरुपरब्रह्मदेवताभ्यो नमः। ओम्। अथ श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थम् श्रीशिवकवचस्तोत्रम्। ओम्। वागर्थविपसम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ माता च पार्वती देवी पिता देवो महेश्वरः बान्धवा शिवभक्ताश्च स्वदेशो भुवनत्रयम् मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः। ॐ श्रीसाम्ब सदाशिव परब्रह्मदेवताभ्यो नमः। अस्य श्रीशिवकवचस्तोत्रमहामन्त्रस्य ऋषभयोगीश्वरऋषिः अनुष्टुप् छन्दः श्रीसाम्ब सदाशिवो देवता ह्रां बीजम् ह्रीं शक्तिः ह्रूं कीलकम् श्रीसाम्ब सदाशिवप्रीत्यर्थे शिवकवचस्तोत्र जपे विनियोगः। अथ करन्यासः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने अङ्गुष्ठाभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने तर्जनीभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने मध्यमाभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने अनामिकाभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने कनिष्ठिकाभ्यां नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः। अथाङ्गन्यासः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने हृदयाय नमः। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने शिरसे स्वाहा। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने शिखायै वषट्। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने कवचायहुम्। ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां
ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्यो जातात्मने नेत्रत्रयाय वौषटे ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने अस्त्राय फट् भूर्भुवस्सुवरोमिति दिग्बन्धः ध्यानम् वज्रदंष्ट्रन्त्रिनयनं कालकण्ठमरिन्दमम् सहस्रकरभत्युग्रं वन्दे शम्भुमुमापतिम् अथापरं सर्वपुराणगुह्यन्निःशेषपापौघहरं पवित्रम् जयप्रदं सर्वविपद्विमोचनं वक्ष्यामि शैवं कवचं हितायते ऋषभयोगीश्वर उवाच नमस्कृत्वा महादेवं विश्वव्यापिनमीश्वरं वक्ष्ये शिवमयं वर्म सर्वरक्षाकरं नृणां शुचौ देशे समासीनो यथा बत्कल्पितासनः जितेन्द्रियो जितप्राणश्चिन्तये क्षिममव्ययम् हृत्पुण्डरीकान्तरसन्निविष्टं स्वतेजसा व्याप्तनभोऽवकाशम् अतीन्द्रियं सूक्ष्ममनन्तमाद्यं ध्यायेत्परानन्दमयं महेशम् ध्यानावधूताखिलकर्मबन्धश्चिरञ्चिदानन्दनिमग्नचेताः षडक्षरन्याससमाहितात्मा शैवेन कुर्यात् कवचेन रक्षा अथ कवचस्तोत्रम् ॐ मां पातु देवोऽखिलदेवतात्मा संसारकूपे पतितङ्गभीरे तन्नाम दिव्यं वरमन्त्रमूलं धुनोतु मे सर्वघं हृदि स्थम् सर्वत्र मां रक्षतु विश्वमूर्तिर्ज्योतिर्मयानन्द घनश्चिदात्मा अणोरणीयानुरुशक्तिरेकः स ईश्वरः पातु भयादशेषात् यो भूस्वरूपेण बिभर्ति विश्वम् पायात् स भूमेर्गिरिशोष्टमूर्तिः योपां स्वरूपेण नृणां करोति सञ्जीवनं सोऽवतु मान् जलेभ्यः कल्पावसाने भुवनानि दग्ध्वा सर्वाणि यो नृत्यति भूरिलीलः सकालरुद्रोऽवतु मान्दवाग्नेर्वात्यादि भीतेरखिलाश्च तापात् प्रदीप्तविद्युत्कनकावभासो विद्यावराभीतिकुठारपाणिः चतुर्मुखस्तत्पुरुषस्त्रिनेत्रः प्राच्यां स्थितो रक्षतु मामजस्रम् कुठारवेदाङ्कुशपाशशूलः कपालमालाक्ष गुणान्दधानः चतुर्मुखो नीलरुचिस्त्रिनेत्रः पायादघोरो दिशि दक्षिणास्याम् कुन्देन्दुशङ्खस्फटिकावभासो वेदाक्षमालावरदाभयाङ्कः त्र्यक्षश्चतुर्वक्त्र उरुप्रभावः सद्योऽधिजातोऽवतु मां प्रतीच्याम् वराक्षमालाभयटङ्क हस्तः सरोजकिञ्जल्कसमानवर्णः त्रिलोचनश्चारुचतुर्मुखो मां पाया दुदीच्याम् दिशि वामदेवः वेदाभयेष्टाङ्कुशटङ्कपाशः कपाल ढक्काक्षकशूलपाणिः
सितद्युतिः पञ्चमुखो बतान्मा मीशान ऊर्ध्वं परमप्रकाशः मूर्धानमव्यान् मम चन्द्र मौलिर्भालं ममाव्यादथ भालनेत्रः नेत्रे ममाव्याद्भगनेत्रहारि नासां सदा रक्षतु विश्वनाथः पायाच्छ्रुति मे श्रुतिगीतकीर्तिः कपोलमव्या सततं कपाली वक्त्रं सदा रक्षतु पञ्चवक्त्रो जिह्वां सदा रक्षतु वेदजिह्वः कण्ठं गिरीशोभतु नीलकण्ठः पाणिद्वयं पातु पिनाकपाणिः स्कन्धौ ऋषस्कन्धगतिश्च सोऽव्यात् पार्श्वद्वयं पातु सुरासुरेशः दोर्मूलमव्यान्मम धर्मबाहुर्वक्षस्थलं दक्षमखान्तको व्यात् ममोदरं पातु गिरीन्द्रधन्वा मध्यं ममाव्यान्मदनान्तकारी हेरम्बतातो मम पातु नाभिं पायात् कटिं धूर्जटिरीश्वरो मे स्मरारिरव्यान्मम गुह्यदेशं पृष्ठं सदा रक्षतु शूलपाणिः ऊरुद्वयं पातु कुबेरमित्रो जानुद्वयं मे जगदीश्वरो व्यात् जङ्घायुगं पुङ्गवकेतुरव्यात् पादौ ममाव्यात्सुरवन्द्यपादः महेश्वरः पातु दिनादिया मे मां मध्यया मेवतु वामदेवः त्रिलोचनः पातु तृतीयया मे वृषध्वजः पातु दिनान्त्यया मे पायान्निषादौ शशिशेखरो मां गङ्गाधरो रक्षतु मान्निशीथे गौरीपतिः पातु निशावसाने मृत्युञ्जयो रक्षतु सर्वकालम् अन्तःस्थितं रक्षतु शङ्करो मां स्थाणुः सदा पातु बहिःस्थितं मां तदन्तरे पातु पतिः पशूनां सदाशिवो रक्षतु मां समन्तात् तिष्ठन्तमव्याद्भुवनैकनाथः पाया ध्वरजन्तं प्रमथाधिनाथः वेदान्तवेद्योऽवतु मान्निषण्णं मामव्ययः पातु शिवशयानम् मार्गेषु मां रक्षतु नीलकण्ठः शैलादिदुर्गेषु पुरत्रयारिः अरण्यवासादिमहाप्रवासे पायान्मृगव्याध उदारशक्तिः कल्पान्तकालोऽग्रपटुप्रकोपस्फुटाट्टहासोच्चलिताण्डकोशः घोरारिसेनार्णवदुर्निवार महाभयाद्रक्षतु वीरभद्रः पत्यश्वमातङ्गघटावरूथः सहस्रलक्षायुतकोटिभीषणम् अक्षौहिणीनां शतमाततायिनां छिन्द्यान्मृडो घोरकुठारधारय निहन्तु दस्यून्प्रलयानलार्चिर्ज्वलत्रिशूलं त्रिपुरान्तकस्य शार्दूलसिंहर्क्षवृकादिहिंस्रान् सन्त्रासयत्वेषधनुः पिनाकः दुःस्वप्नदुःशकुनदुर्गतिदौर्मनस्य दुर्भिक्षदुर्व्यसन दुःसहदुर्यशांसि उत्पाततापविषभीतिमसद्ग्रहार्तिं व्याधींश्च
नाशयतु मे जगतामधीशः। ओम अथ सहस्राक्षरमन्त्रः। ओं नमो भगवते सदाशिवाय सकल तत्वात्मकाय सकल तत्व विदुराय सकल लोकैककर्त्रे सकल लोकैक भर्त्रे सकल लोकैक संहर्त्रे सकल लोकैक गुरवे सकल लोकैक साक्षिणे सकल निगम गुह्याय सकल वर प्रदाय सकल दुरितार्ति भंजनाय सकल जगद भयंकराय सकल लोकैक शंकराय शशांक शेखराय शाश्वत निजाभासाय निर्गुणाय निरुपमाय निरूपाय निराभासाय निरामयाय निष्प्रपंचाय निष्कलंकाय निर्द्वंद्वाय निस्संगाय निर्मलाय निर्गमाय नित्यरूप विभवाय निरुपम विभवाय निराधाराय नित्यशुद्ध बुद्ध परिपूर्ण सच्चिदानन्दाद्वयाय परमशान्त प्रकाशाय तेजोरूपाय जय जय महारुद्र महारौद्र भद्रावतार दुःखदावदारुण महाभैरवकालभैरव कल्पान्तभैरवकपालमालाधर खट्वाङ्गखड्ग चर्मपाशाङ्कुशढमरुशूल चापबाणगदाशक्ति भिण्डिपालतोमरमुसलमुद्गर पट्टशपरशू परिघभूषण्डेशतघ्नि चक्राद्यायुधभीषणकर सहस्रमुखदंष्ट्राकरालवदन विकटाट्टहास विस्फाटित ब्रह्माण्डमण्डल नागेन्द्रकुण्डल नागेन्द्रहार नागेन्द्रवलय नागेन्द्रचर्मधर मृत्युञ्जय त्र्यम्बक त्रिपुरान्तक गङ्गाधर विरूपाक्ष विश्वेश्वर विश्वरूप वृषभवाघन विषभूषण सर्पभूषण विश्वतो मुख सर्वतो मां रक्ष रक्ष ज्वल ज्वल प्रज्वल प्रज्वल महामृत्युभयमपमृत्युभयन्नाशय नाशय रोगभयमुत्सादयोत्सादय विषसर्पभयं शमय शमय चोरान् मारय मारय मम शत्रूनुच्चाटयो चाटय शूलेन विदारय विदारय कुठारेण भिन्धि भिन्धि खड्गेन छिन्धि छिन्धि खट्वाङ्गेन विपोथय विपोथय मुसलेन निष्पेषय निष्पेषय बाणैः सन्ताडय सन्ताडय रक्षांसि भीषय भीषय भूतानि विद्रावय विद्रावय कूष्माण्डवेतालमारीगण ब्रह्मराक्षसान् सन्त्रासय सन्त्रासय ममाभयं कुरु कुरु वित्रस्तं मामाश्वासयाश्वासय नरकभयान्मामुद्धारयोद्धारय सञ्जीवय सञ्जीवय क्षुत्तृष्णार्तं मामाप्याययाप्यायय दुःखातुरं मामानन्दयानन्दय शिवकवचेन मामाच्छादयाच्छादय हर हर मृत्युञ्जय त्र्यम्बक सदाशिव नमस्ते नमस्ते नमस्ते। ॐ
अथ फलश्रुतिः ऋषभयोगीश्वर उवाच इत्येतत् कवचं शैवं वरदं व्याहृतं मया सर्वबाधा प्रशमनं रहस्यं सर्वदेहिनां यः सदा धारयेन्मर्त्यश्चैवं कवचमुत्तमम् न तस्य जायते क्वापि भयं शम्भोरनुग्रहात् क्षीणायुर्मृत्युमापन्नो महारोगहतोऽपि वा सद्यः सुखमवाप्नोति दीर्घमायुश्च विन्दति सर्वदारिद्र्यशमनं सौमङ्गल्यविवर्धनम् यो धत्ते कवचं शैवं स देवैरपि पूज्यते महापातकसङ्घातैर्मुच्यते चोपपातकैः देहान्ते शिवमाप्नोति शिवर्मानुभावतः त्वमपि श्रद्धया वत्स शैवं कवचमुत्तमम् धारयस्व मया दत्तं सद्यश्रेयो ह्यवाप्स्यसि सूत उवाच इत्युक्त्वा ऋषभो योगी तस्मै पार्थिवसूनवे ददौ शङ्खं महारावं खड्गं चारिनिषूदनम् पुनश्च भस्म सम्मन्त्र्य तदङ्गं सर्वतो स्पृशत् गजानां षट्सहस्रस्य द्विगुणं च बलं ददौ भस्मप्रभावात् सम्प्राप्त बलैश्वर्यधृतिस्मृतिः स राजपुत्रः शुशुभे शरदर्क इव श्रिया तमाह प्राञ्जलिं भूयः स योगी राजनन्दनम् एष खड्गो मया दत्तस्तपो मन्त्रानुभावतः शितधारमिमं खड्गं यस्मै दर्शयसि स्फुटम् स सद्यो म्रियते शत्रुः साक्षान् मृत्युरपि स्वयम् अस्य शङ्खस्य निर्ह्रादं ये शृण्वन्ति तवाहिताः ते मूर्च्छिताः पतिष्यन्ति न्यस्तशास्त्र विचेतनाः खड्गशङ्खाभिमौ दिव्यौ परसैन्यविनाशिनौ आत्मसैन्यस्य पक्षाणां शौर्यतेजोऽभिवर्धनौ एतयोश्च प्रभावेन शैवेन कवचेन च द्विषट्सहस्रनागानां बलेन महतापि च भस्मधारणसामर्थ्याच्छत्रुसैन्यं विजेष्यसि प्राप्त्य सिंहासनं पित्र्यङ्गोप्तासि पृथिवीमिमाम् इति भद्रायुषं सम्यगनु शास्य समातृकम् ताभ्यां सम्पूजितः सोऽथ योगेस्वैरगतिर्ययौ इति श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थं श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थाबिबसंपृत्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ नमः सूर्याय चन्द्राय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ शान्ति शान्ति शान्तिः ॐ
नमो वर्मिणे च वरुथिने च नमो बिल्बिने च कवचिने च नमश्रुताय च श्रुत सेनाय च नमः शंभवे च मयोभवे च नमः शंकराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च ॐ त्वं तुरीय वशिनी वशासि सकृद्यत्वा मनसा गर्भ आशयत् वशात्त्वं वशिनी गच्छ देवान् सत्याः सन्तु यजमानस्य कामाः समस्तसन्मङ्गलानि भवन्तु ॐ शान्ति शान्ति शान्तिः श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ तत्सत् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தராம கீர்த்தனம். நம்ம பெரியவர்னா நிறைய ஈஸ்வருடைய பக்தி ஜனங்களுக்கு ஏற்பட்டு அவருடைய ஜென்ம கடத்தேறும்படியாக நல்லெண்ணங்களையே நிறைய வளரும்படியாகவும் அவர்களுக்கு உண்மையான தத்துவம் பிரகாசிக்கும்படியாகவும் பக்தி ஏற்படும்படியாகவும் நிறைய தாங்கள மனசு உருகி நிறைய பாடியிருக்கா. கணக்கெல்லாம் நிறைய அவருடைய அனுபவங்களை தெளிவாக நிறைய செய்திருக்கா. அதாவது இப்போ ஆழ்வார்கள்லாம் நிறைய பிரபந்தங்கள்லாம் நிறைய பாடியிருக்கா. ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நால்வர் நாயன்மார்கள்லாம் அவளும் ஈஸ்வரனை பற்றி எங்கள் மனமுருகி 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 பாடியிருக்கேன். இந்த மாதிரி இருக்க முடியான அதுக்கெல்லாம் திருமுறைன்னு பேர். இதுக்கு 4000 பிரபந்தம்னு பேர். இது பேர் சாஸ்திரங்களில் தர்ம நூல்கள். பகவானுடைய பக்தியே பிரதானமாக இருக்கக்கூடிய பாகவதம், கிருஷ்ண புராணம், சிவபுராணம், 18 இந்த மாதிரி 18 புராணங்கள். இன்னும் தர்மங்களை தெரிய முடியான சூத்திரங்கள், அம்பாளுடைய ஸ்தோத்திரம் மூகபஞ்சசதி, லட்சுமியினுடைய ஸ்தோத்திரம் லட்சுமி சாஸ்திரம், இப்படி ஈஸ்வர ஸ்தோத்திரம் சிவானந்த லஹரி, சிவங்கலி லஹரி, மலையாளத்தில் குருவாயூரப்பனை பற்றி நாராயணி 300 ஸ்லோகம், இப்படி ஆயிரக்கணக்கான ஸ்லோகங்கள் நிறைய சம்ஸ்கிருதத்துலையும் தமிழ்லையும் பற்றி ஒரு தேசத்துலேயும் இவ்வளோ நிறைய தங்களுடைய அனுபவங்களை அப்படியே அள்ளி கொட்டி வாரி எல்லாரும் எடுத்துக்கொண்டு போக முடியாத அனுபவித்து சொல்ல முடியாத கிரகங்கள் ஒவ்வொரு தேசத்துலையும் இருக்குது இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் உலகத்துக்குள்ள நம்ம இந்தியா தேசத்தை தவிர பாக்கி அத்தனை தேசங்கள்லேயும் பகவானை பற்றி எவ்வளோ ஸ்தோத்திரங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு கணக்கெடுக்கிறது, இந்தியாவுக்குள்ளே எவ்வளோ இருக்குது அப்படின்னு கணக்கெடுக்கிறது, இந்த ரெண்டு கணக்கு எடுத்தா எல்லாத்தையும் உலகத்தில் இருக்க முடியாத இதர தேசங்களில் எவ்வளோ மகான்கள் இருந்து என்ன ஸ்தோத்திர கம்மெண்ட் காலோ அதெல்லாம் காட்டிலும் இந்த ஒரு இந்தியாவில் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும்னு தான் எனக்கு தோன்றது என்னுடைய அனுபவத்தில். நமக்கு அதனால் அகம்பவம் வர வேண்டாம். அந்த பெரியவாளுடைய இவ்வளவு இதை நான் நஷ்டப்படுத்திக்கிறவே தெரியாமல் வச்சுட்டு இருக்கவேங்கிறதுக்காக நமக்கு என்ன தெரியும்னா ஷேக்ஸ்பியர் தெரியும், நம்ம பாக்கி தேசங்கள் இருக்க முடியாத கவிகளை தெரியும், மில்டன் தெரியும், கவுபூர் தெரியும் அப்படின்னு தவிர நம்ம பெரியவாள் எழுதினது நமக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கு. ஏன்னா அதுக்காக துக்கப்படுறேன் தவிர அவளை காட்டில் நான் வசத்தி அவள்லாம் மட்டம்னு சொல்கிறதுக்காக நான் உத்தேசமே பண்ணலை. ஒரு வாக்கியம் என்னால் வசதியாக தான் இருக்கும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் பகவத் ஸ்தோத்திரங்கள் லோகம் முழுக்க எவ்வளோ பண்ணியிருக்காளோ, பகவானுக்காகனு லோகம் முழுக்க எவ்வளோ கோவில் கட்டியிருக்காளோ, கையால் எழுதின புஸ்தகம் உலகம் முழுக்க எவ்வளோ இருக்கோ, நம்ம இந்தியாவில் எவ்வளோ இருக்கோ, உலகம் முழுக்க கையால் எழுதின புஸ்தகம் எவ்வளோ இருக்குமோ அதை காட்டிலும் 10 மடங்கு கூட இருக்கும்னு தோன்றது இந்தியாவில் இருக்கின்ற புஸ்தகங்கள். உலகம் முழுக்க சுவாமிக்குன்னு எத்தனை கோவில் கட்டியிருக்காளோ, அதுக்கு எவ்வளோ பணம் செலவிச்சிருக்காளோ, தன்னுடைய உழைப்பை எவ்வளோ செலவிச்சிருக்காளோ, அந்த மாதிரி 1000 மங்கு இருக்கும் இந்தியாவில் இருக்க முடியாத கோவில்களை பார்த்து வானேன். பரதகண்டத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் பார்த்து வானேன். கோவிலும் இப்படி பகவானுக்காகன்னு கையால் புஸ்தகம் எழுதினத்தோட மாத்திரம் இல்லை, வாயால் ஸ்தோத்திரம் மட்டத்தோட மாத்திரம் இல்லை, வாயால் ஸ்தோத்திரம்னா விருந்து இருக்கும்போது அது உள்ளே போகாத, உள்ளே போனால் விருந்து இருக்குமா, அதுவும் அப்புறம் கையால் ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்லணும் இல்லையா. அதனால் இதெல்லாம் உள்ளேருந்து அவளுடைய யாருக்கோ பகவானுடைய அருள் கிடச்சிருக்கு, அவளுடைய அந்த அருள் வாக்காக வந்திருக்கு, அந்த வாக்கு எத்தனையோ ஒரு கேட்குற கேட்குறவளுக்கெல்லாம் பக்தி உண்டாருது,
பக்தியும் தரலாம், தன்னுடைய உழைப்பெல்லாம் பகவான் அர்ப்பணம் பண்றா, அது கோவிலா கட்டுறா, தன்னுடைய பொருளையும் அர்ப்பணம் பண்றா, அதுக்கப்புறம் பூமியும் அர்ப்பணம் பண்றா. அந்த பூமியை அர்ப்பணம் பண்ணி எல்லாரும் சுவாமிக்கு நேர்த்தி பண்ணிட்டு லோகத்தில் உள்ள நிலைகளுக்கு எல்லாம் உபயோகப்படுறது நிறைய கணக்கு வைக்கலாமே. ஒரு கோவில்னா எத்தனை ஜீவனுக்கு பிழைக்கிறது, கோவில்னா ஒன்று சொல்றதுக்கு இல்லை. கோவில்னாலே அந்த கோவில்லன்னா இத்தனை பேருக்கு திண்டாட்டம் தான், வேலை திண்டாட்டத்தில் அவாளும் சேர வேண்டியதான். அதனால இத்தனை பேருக்கு நிறைய இருக்கிறதுக்குள்ள கோவில் இருக்கிறது தான் சம்பளம் குறைச்சல். பாக்கி எல்லாரையும் காட்டிலும் 5 ரூபா, 4 ரூபா, 3 ரூபா. அதனால ஜாஸ்தி பேர் உழைக்கிறா அந்த கோவிலுக்கு கொடுக்கறதுலேருந்து, அதுலேருந்து ஒரு மணி அடிக்கிறவன், ஒரு ஏதோ ஒரு மருந்து அடிக்கிறவன், ஒரு வாத்தியம் அடிக்கிறவன், அவங்கெல்லாம் 5 ரூபா, 3 ரூபா, 4 ரூபாய்க்கு கிடையாது. இன்னொரு மீகாவுக்காரன் இருக்கிறதுக்குள்ள புரட்சலான பணத்தை வச்சுட்டு ஜாஸ்தி பேர் உழைக்கிறது கோவில் ஒன்று தான். அதனால இவ்வளவு கோவிலையும் அவன் வந்து இவன் உழைக்கிறதுக்காக என்ன பண்ணல, பகவான் கற்பனை பண்ணா, அதுலேருந்து லோகத்தில் அந்த கைங்கரியத்தை பண்ணி லோகம் பண்ணால் க்ஷேமத்தில் இருக்கும் அப்படின்ட்டு. கோவிலெல்லாம் ஆனால் விஷயம் நிறைய இருக்கு அப்படின்னா, வீணா போகிறது அப்படின்னு கோவில் ஒன்றால் தான் நிறைய ஜனங்கள் படிச்சுட்டுருக்கு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 கோவில் இருக்கு. 5-6 கோவிலில் சாமான்யமாக பாக்கி இடத்துல சாதம் எவ்வளோ கிடைக்குமோ, பாக்கி சாதம் கிடைக்கிறதுல 5-10 நாள் குறைஞ்சி சாதம் கிடைக்காது. இப்போ இந்த காலத்தில் கூட 1 நாவில் 1.5 மணி நேரம் இருக்குது கோவில் இருக்கிற ஊர்களில். கொஞ்சம் ஒரு அப்படி ஒரு 10 கோவில் இருக்குது எனக்கு தெரிஞ்ச கோவில், 1 நாவுக்குள்ளே சாப்பாடு கிடைச்சி போயிடும். காவடியார் ஒன்று, மழை காலத்தில் சிறுவண்ணம்னு ஒரு அன்னபூர்ணேஸ்வரின் இருக்கு, அந்த வந்த வாழ்க்கைலாம் ஊர்னு கத்திவிட்டு அத்தனை சரியும் கூப்பிட்டு சாதம் போட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கதை நடை சாதனம். அதுக்கப்புறம் எங்கேயாவது ராத்திரி பாதையில் வேணாலும் வந்தால் திருடன் தான் வந்தானா, அதுக்காக மரத்தில் கொண்டு போய் சாதத்தை கட்டிட்டு வந்துட வேண்டியதுன்னு அப்படியே அந்த ஊரில் ஏற்பட்டுருக்கு. எங்கேயாவது ஒருத்தன் வந்தால் வழிபோக்கம் ராத்திரி ராத்திரி வச்சுக்கணும், ராத்திரி கதை சாத்திரப்போ சுவாமிக்கு ஒவ்வொரு 6 ஆடுக்கு அன்னம் வேணும்னு கத்தணும், அதுக்கப்புறம் அந்த அன்னத்தெல்லாம் போடணும் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அப்படி கோவில்களில் சில ஜனங்களுக்கும் ஒரு க்ஷேமத்தை அதுலேருந்து பண்ணியிருக்கு. அதனால் கோவில் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் பஞ்சம் பாதி க்ஷேமமாக இருக்குது இப்போ. அதனால் இவ்வளவு கோவில் மொத்தம்னா உலகத்தில் ஈஸ்வரனுக்குன்னு கட்டடம் எவ்வளோ கட்டியிருக்காளோ அந்த கட்டடங்கள்லாம் ஒரு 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 குங்கு வைக்கிறது, ஒரு திராட்சையில் வைக்கிறது, நம்ம இந்தியாவுக்குள்ளே எவ்வளோ இருக்குதுன்னா இந்த மாதிரி 1000 இங்கே சரீரத்தினுடைய உழைப்பையும், அதேமாதிரி சரீரத்து உழைப்பு மாத்திரம் இல்லை, பணத்தையும் நம்முடைய ஆகாரத்தையும் கையில் இருக்கிற பணத்தை செலவழித்து கோவில் கட்டியிருக்கா. நம்முடைய அப்புறம் நேவித்தத்துக்கு தன்னுடைய சொத்தெல்லாம் தான் சாப்பிட வேண்டிய பூமியெல்லாம் சாமி கொடுத்துருக்கா. தன்னுடைய உழைப்பெல்லாம் பெரிய எல்லாரும் தின்னால் வர வாழ்க்கையெல்லாம் பகவானுடைய ஞாபகத்துக்காக பெரிய அவசரமான ஒரு பிராகாரங்களும் கோபுரங்களும் மாடவங்களும் கூட கோபுரங்களும் மாட மாளிகைகளும் இப்படி கட்டி வச்சுருக்கா. 4 மைல் 3 மைல் பக்கத்தில் வகுப்பில். அதனால் பூலோகத்தில் முழுக்க ஒவ்வொன்றும் அதே மாதிரி புஸ்தகம் வாக்குனர் எழுதுது, அதே மாதிரி தியான மண்டபம், அதே மாதிரி மகான்களும். எத்தனை மகான் அடுத்த ஒரு தேசத்தில் இருந்தாலும் ஒரு கணக்கு இல்லை, 5-6 பேருக்குள்ளே இருக்கும். இங்கே எத்தனை மகான்கள் இருந்தாலும் கணக்கே கிடையாது. இன்னும் மகான்கள் இருந்திருக்கா நம்ம நாள்லேயே, ஒரு நம்ம அடுத்த நூற்றாண்டுலேயே இப்போ தியாகர் வாழ் மாதிரி மகான்கள் கணக்கு உதவிச்சு வாழ் மாதிரி, தியாகர் வாழ் மாதிரி இப்படி பார்க்க தாய்மானவர் மாதிரி சமீப காலத்தில் ஒரு 100 வருஷத்துக்குள்ளேயே, ஒரு 1000 வருஷம், 2000 வருஷம் அதுக்கப்புறம் ஆகட்டும், அவ்வளவுக்குள்ள பெரிய மகான்கள் நிறைய கிடச்சிருக்கா. ஏதோ இந்த வேறு மகர்ஷிகள் போட்ட வேறு இன்னும் கூட இது பற்றி வளர்ந்துட்டு இருக்கு. லௌகிகத்தில் பார்த்தா கூட இப்போ இன்னும் காந்திங்கிற நேருங்கிற அவள் நம்ம முழுக்க சாஸ்திரமான மார்க்கத்தில் இல்லை சொன்னால் கூட அவளுக்கு இந்த வழியெல்லாம் தெரியாதுனா கூட அவளுக்கு இன்னும் பூலோகம் முழுக்க இந்த காந்தி நேருங்கிற பேர் மாதிரி ஒரு இன்னொரு பேர் இன்னும் லோகம் முழுக்க வழங்கலை. என்ன அவளுடைய மகாத்மியும் இல்லை, அவளுக்கு மூலமாக இருக்க முடியாத பெரியவாள் மகர்ஷியுடைய மகாத்மியோ தெரியல. இன்னும் கூட பூலோகத்துக்குள்ள எந்த தேசத்து மனுஷனுக்கா இவ்வளோ பேருன்னு கேட்டால் அவளை துணையுன்னா எல்லோரும் தேசிக்கிட்டோம், எல்லோரும் இதுக்கு எதிராக ஓட்டு போட்டோம். யுனைடெட் நேஷன்ஸில் பேர் ஆறுகிடா முதல்லன்னா இவங்க தான் பேர் வந்துட்டு புதுசாக ஒன்றும் இல்லாத தேசம் இது. இன்னும் ஒன்றும் கையில் ஒன்றும் இல்லை, காலில் ஒன்றும் இல்லை, இருந்தால் ஆகாசத்தில் காலட்சேபம் நடக்கின்றிருக்குப்போ. இருந்தாலும் பேர் எங்கடான்னா முதல்ல எல்லாத்தையும் காட்டிலும் அவன் பேரெல்லாம் காட்டிலும் இவன் பேர் முதல்ல போய் நின்றுருக்கு. இதெல்லாம் அவனுடைய பெரியவாளுடைய இது எல்லாத்துலேயும் முதல்ல இருக்குங்கிற மாதிரி மேன்ஸ்கிரிப்ட் லைப்ரரியில் பார்த்தோம்னா பூலோகம் முழுக்க எத்தனை மேன்ஸ்கிரிப்ட் லைப்ரரி இருக்கோ, கையால் எழுதின புத்தகம் எழுதியிருக்கிற லைப்ரரிகள், அதிலெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு வைக்கிறது. நம்ம இந்தியாவில் இருக்க மேனஸ் கூட்டம் பண்ணுறதுன்னா அந்த மாதிரி 1000 இருக்குது. கோவிலும் 1000 இருக்குது, பாடல்களும் 1000 இருக்குது, மகான்களுடைய பேரும் அதே மாதிரி 1000 இருக்குது. ஒவ்வொன்றும் கூட இருக்குது. அது இன்னும் கூட ஒரு அகம்பாவம் எடுத்துனா அதே மாதிரி அது கோவிலோ கையால் எடுக்கிற புஸ்தகமோ பார்த்தா இந்தியா முழுக்க எவ்வளோ புஸ்தகம் இருக்கோ, இப்போ இந்த தமிழ் பேசுகிற இந்த 4 ஜில்லாவில் எவ்வளோ புஸ்தகம் இருக்கோ பார்த்தா கோவிலும் சரி பாக்கி எல்லாத்துலேயும் எத்தனை கோவில் இருக்கோ அத்தனை கோவில் வாழ்ந்து இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. இங்கேருந்து தமிழ் பேசுகிற இங்கேருந்து திருப்பதி மூக்கொண்டு ஆரம்பித்தா திருப்பதி மூக்கொண்டு ஆரம்பித்து திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு வானா இங்கே ரொம்ப ஜாஸ்தி கோவில்கள். கோவில்கள்லாம் நடத்தும் கோவில் கணக்கு இருக்கலாம். இப்போ இந்த கோவிலுக்கு வந்து இப்போ திருவண்ணாமலை கோவில், அடுத்தாப்பில் வந்து இப்போ திருவாரூர் கோவில், இப்போ ராமேஸ்வரம் கோவில், சிதம்பரம் கோவில்,
இதெல்லாம் கட்டுறதுக்கு இப்போ எஸ்டிமேட்டு எத்தனை ரூபாய் ஆகும்னு ஒரு கணக்கு போட்டோம்னா எத்தனை ரூபாய் செலவழிஞ்சிருக்கும் எத்தனை மனுஷன் செலவழிஞ்சிருக்கும்னா இதனுடைய அதே மாதிரி பூலோகத்தில் இருக்கிற கோவிலுக்கெல்லாம் இப்போ இதனால அதே மாதிரி இன்னொரு கட்டம் கட்டமான எத்தனை எஸ்டிமேட் ஆகும்னா இந்த மாதிரி 1000 பங்கு தான் பூலோகம் முழுக்க இருக்கும். அதே மாதிரி தமிழ் இந்தியா தேசத்துக்கு முழுக்க பார்த்தோம்னா இந்தியா தேசத்தில் முழுக்க எவ்வளவு கோவில் செலவழிச்சிருக்காளோ அதுக்கண்ணும் 10 இந்த 4 ஜில்லாவில் ஜாஸ்தியாக இருந்திருக்கு அப்படின்னு. அதனால திரவிடேஷ பூரிஷகான்னு பாகவதத்தில் சொல்கிற காலத்தில் கலியுகத்தில் அநேக பக்திக்கு இங்கேயான சில இடங்களில் பூந்துட்டுருக்கோம். கலியுகம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் கூட அடியோடு போயிடாது, வேற முதல் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி பாக்கி வருஷங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இந்த ஆசிரியர் மாதம் பரத வருஷத்தில் கொஞ்சம் பாக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுலேயும் திராவிட தேசத்தில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு துஷ்கந்தத்தை சொல்கிறப்போ காவேரி தாமிரபரணி இந்த நதிகளில் எல்லா பாக்கி இடத்துலையும் காட்டிலும் இன்னும் கொஞ்சம் மகான்களும் அந்த அனுகிரகங்களும் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும் அப்படின்னு நம்முடைய திராவிட நாட்டில் விசேஷம்னு சாஸ்திரத்துலேயும் சொல்லியிருக்கு, அனுபவத்துலேயும் சொல்லியிருக்கு, சாஸ்திரத்துலேயும் திராவிட நாட்டில் இன்னும் கொஞ்சம் பாக்கி ஜாஸ்தி இருக்கும்ப்பா அப்படின்னு மகான்களுடைய இது இருக்குது. அதில் நாம் இங்கே பிறந்திருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பொறுப்பு கொஞ்சம் ஜாஸ்தி. நாம் பிறப்பதுனால இவ்வளோ வசதி என்னத்தையாக கட்டி வச்சுண்டு வீணா போகிறதா அப்படின்னு ஒரு அகம்பாவத்துக்காச்சு இல்லை, இவ்வளோ வீணா போக வேண்டாமே அப்படின்னு ஒரு ஆசை. அதனால் ஆற்றுல இன்னும் வீட்டில் அதிக காரியம் இல்லாததா ஸ்திரீகள் இருக்கா, இந்த டவுன்ஹாலெலாம் இருக்கிறவள்ல ஸ்திரீகளாவது கொஞ்சம் இப்போ நித்தியம் ஒரு மணி சவகாசம் ஏதாவது கொஞ்சம் தமிழும் நல்லா கற்றுக்கிட்டோம், சம்ஸ்கிருதமும் நல்லா கற்றுக்கிட்டோம் அப்படின்ட்டு கற்றுண்டு கொஞ்சம் கொஞ்சம் இந்த புஸ்தகங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா தூரமாவது கொஞ்சம் அர்த்தம் தெரிய முடியாத பண்ணிவிட்டோம் அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு 5-6 வந்து என்ன சொன்னேன். அதுக்கப்புறம் சில அதுக்கப்புறம் 2-3 குழந்தைகள் பொம்மநாட்டில் நாங்கள் என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியலையே எங்களுக்கு அப்படி நாங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறோம் எப்படி இருக்கிறார்களோ அப்படி பண்ணுறோம்னு வந்து இப்போ ஒரு சின்ன பொண்ணு ஒன்று வந்து சொல்லிட்டு போச்சு. அதனால் அதனால் ஒரு 8 பேருக்குள்ள ஒரு 8 பேர் சேர்ந்து ஒரு கையெழுத்து போட்டு நாங்கள் இத்தனை பேரும் நிச்சயம் ஒரு சவகாசம் சேர்ந்து படிக்கிறோம்னுட்டு மனத்துக்கு ஒரு கடிதம் செஞ்சுட்டா அவளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு புஸ்தகம் ஒன்று அனுப்ப சொல்லி சொல்கிறேன் தனியாக அச்சு போட்டு. அதில் அந்த புஸ்தகத்தில் இந்த புஸ்தகத்தில் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண வேண்டியது, வேற ஒன்றும் வேண்டாம் சொல்ல வேண்டியது. அந்த புஸ்தகத்தில் என்ன இருக்கோ அத்தனையும் ஜாஸ்தி அதிகம் இல்லாமல் சின்ன புஸ்தகமாகவே கொடுக்க சொல்கிறேன். தமிழ்லேயும் அந்த மாதிரி ஒரு புஸ்தகம் கொடுத்துட்றேன், அது முழுக்க மனப்பாடம் பண்ண வேண்டியது. மனப்பாடம் பண்ணினா அநேகமாக கொஞ்சம் தமிழில் ஒரு ஞானமோ அல்லது சம்ஸ்கிருதத்தில் ஒரு ஞானமோ தானாக வரும்படியாக இருக்கும். அப்படி மனப்பாடம் பண்ணிட்டோம் இத்தனை பேரும் அப்படின்னு திரும்பி வருதுன்னு எழுதினாலானா இங்கேருந்து அட்ரஸ் மடத்து அட்ரஸ்ஸு அவளுக்கு தெரியும் அதை கொடுத்துருவோம். அதுலேருந்து அந்த புஸ்தகத்துலேயே அடிக்கடி எழுதணுமானா இந்த இடத்துக்கு எழுதணும்னு அதுலேயே அச்சு போட்டுருவோம் ஒன்றுமானாலும். அந்த மாதிரி ஒரு 8 பேராவது சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கிறவா 5-6 பேராவது சேர்ந்துட்டு 8 பேர் குறையாமல் இருக்கணும், ஏதோ கணக்கு ஒன்று முடியும், அதுக்காக 8 பேர் இருக்கட்டும். அந்த 8 பேர் சேர்ந்துட்டு சேர்ந்தாவில் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சாலன்னா அவளுக்கு அந்த புஸ்தகங்களை அனுப்பிச்சிடுறோம். அந்த புத்தகங்களுக்கு மனப்பாடம் பண்ணிடணும். இத்தனை பேரும் நல்லா மனப்பாடம் பண்ணியாச்சுன்னு எழுதினாலனா அதுக்கப்புறம் ஏதாவது படிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் அடுத்த கோர்ஸு அப்படியே கொடுக்குன்னு இருக்கும். அதே மாதிரி தமிழ்லேயும் ஒன்று சின்னதாக அச்சு போட்டு அதையும் கொடுப்போம், சம்ஸ்கிருத்துலேயும் அச்சு போட்டு அவர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சுடுவோம். அதனால் என்ன பண்ணுறதுன்னு அவளுக்கு தெரியலை, தெரியாததுனால இப்போ சொல்லி இன்னொரு 1 நீ அனுப்புறதா இருந்ததுன்னா இந்த மடம் சம்ஸ்கிருத காலேஜு என்ன எழுதினா இன்னொரு 1 இங்கே வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் எங்கெங்கே எழுதுறதுங்கிறது அந்த புத்தகத்துலேயே அச்சு போட்டுடுறோம். அச்சு போட்டு அந்த மாதிரி மேல் மேலே அவளுக்கு சொன்னாட்டுருக்கேன். இது பொம்மநாட்டில் மாத்திரம் பண்ணணும்னு இல்லை, புருஷாலையும் சவகாசம் இருக்கிறா எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். அது அவளும் புருஷாலும் 8 பேர் சேர்ந்து அதே மாதிரி நாங்கள் செய்கிறோம்னா அவளும் அந்த கைக்கரியத்தை எடுத்துக்கலாம். ஆனால் தமிழ் ஏன்னா நமக்கு தமிழ்லேயும் நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கு. அவளும் மகான்களாக இருக்க அவதார புருஷாலாக இருக்க அருள்வாக்கு ஒவ்வொரு க்ஷேத்திரங்களையும் போய் அவள்லாம் பாடி ஈஸ்வரனை ஸ்தோத்திரம் பண்ணுவாங்க. தமிழ்லையும் இருக்கா சம்ஸ்கிருதத்துலேயும் ஆனால் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிற ஸ்லோகங்கள் ஆசிரியர் மாதிரி எல்லா தேசத்துக்கும் பொதுவானது. இங்கே நமக்கு தமிழ் இருக்கிறது நம்ம தேசத்துக்கு மாத்திரம் விசேஷமாக சிறப்பாக இருக்கிறது. 4 தேசத்தில் இருக்கிறதுனால 2 கிடைச்சிருக்கு நமக்கு. அதே மாதிரி மகாராஷ்டிரத்துலேயும் தமிழுக்கு அடுத்தபடி பார்த்தோம்னா மகாராஷ்டிரத்துலேயும் நிறைய பக்தர்கள் இருந்து மகாராஷ்டிரத்தில் நிறைய எழுதியிருக்கா மகாராஷ்டிர தேசத்தில். அதுக்கடுத்தபடி ஹிந்தி பாஷையிலையும் சில பேர் எழுதியிருக்கா, ஒவ்வொரு தேசங்கள்லையும் இந்த மாதிரி மகான்கள் இருக்கா. நம்ம தேசத்தில் இன்னும் கூட ஜாஸ்தி இந்த தெலுங்கில் எழுதினாலும் தெலுங்கு சம்ஸ்கிருதம் தமிழ் மூணுலேயும் எழுதினா
ரொம்ப ஜாஸ்தி. மூணு நம்ம தேசத்துக்கு சொந்தம். நம்ம தேசத்தில் எவ்வளவு தெலுங்கு கீர்த்தனங்களோ தெலுங்கு பத்தியங்களோ தெலுங்கு பக்திகளோ இருக்கோ இவ்வளவு தெலுங்கு தேசத்தில் உற்பத்தி ஆகலை. அதில் நம்ம தேசத்தில் தான் தெலுங்கு இன்னும் ஜாஸ்தி உற்பத்தி ஆகிருக்கு. தெலுங்கு தேசத்தை காட்டிலும் தமிழ் தேசத்தில் தான் தெலுங்கு ஜாஸ்தி வளர்ந்துருக்கு, அவ்வளவுக்கும் இடம் கொடுத்துருக்குங்க. அதே மாதிரி மகாராஷ்டிர கிரந்தங்கள் கூட நம்ம தேசத்தில் மகாராஷ்டிர தேசம் மாதிரி நம்ம தேசத்தில் கிட்டத்தட்ட அதுக்கு சமானமாக மகாராஷ்டிர கிரந்தங்கள் நம்ம தேசத்தில். தஞ்சாவூரில் மகாராஷ்டிர ராஜ்யம் இருந்ததுனால தெலுங்கு ராஜ்யம் மகாராஷ்டிர ராஜ்யம் ரெண்டும் நம்ம தேசத்தில் அதிகமாக இருந்திருக்கு தமிழ் தேசத்தில். ஆனால் அந்தந்த காலத்தில் இந்த பக்தி மார்க்கத்தை அனுசரித்து அவளுக்கும் பக்தி வந்துட்டுது, தெலுங்கா வந்தவாளுக்கும் நம்ம தேசத்தில் பக்தி வந்துட்டுது. எல்லா கிரந்தங்களுக்கும் இங்கே உற்பத்தி ஸ்தானமாக இருக்குது. அதனால் இந்த புஸ்தகத்தை வாரவா ஒரு எங்கெங்கே இருந்தாலும் சரி ஒரு பக்கத்தில் இருக்கிறவாளா ஒரு நாலஞ்சு ஆத்துக்காராக ஒரு 10-8 பேர் சேர்றது, சேர்ந்து எல்லோரும் கையெழுத்து போட்டு நாங்கள் இந்த அனுப்புகிற புத்தகத்தை நாங்கள் வாசிக்கிறோம், அது அப்படியே நெட்டு பண்ணி விடுறோம் அப்படின்னு எழுதி அனுப்பிச்சுட்டா அவளுக்கெல்லாம் அனுப்பிச்சுட்டே இருப்போம். அது ஒன்று பூர்த்தி அனுப்பணும்னா அடுத்து அடுத்தபடி அனுப்புவோம். அப்படியே கொஞ்சம் வித்தியாகட்டமாக இருக்கும். அது குருகளாக இருந்தாலும் சரி ஸ்திரீகளாக இருந்தாலும் சரி எல்லோரும் அந்த கைங்கரியத்தை சேர்ந்து நடத்தலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று விஷயம் என்ன வந்து, இந்த பழைய நாளில் படித்தவாளுக்கு பக்தியும் ஞானமும் சாந்தமும் அது நிறைய இருந்தது. இப்போ படிப்புங்கிறது அபிவிருத்தி நிறைய ஆகுது, ஆனாலும் அவ்வளோ மாதிரி அவ்வளோ நல்ல குணங்களும் அவ்வளோ சாந்தமும் ஏற்படலை, அது கொஞ்சம் குறைவாக இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. கல்வின்னா அதுக்கு அடுத்த ஒரு ஞானமும் பக்தியும் பெருந்தன்மையும் அது இருக்கணும். கல்வி வளர வளர அவ்வளோ நல்ல குணங்கள் இல்லாமல் கொஞ்சம் கட்சியும் தாபமும் கோபமும் இதெல்லாம் அதிகமாக வருது கல்வி இருக்கிற இடங்களில். சில இடங்களில் ஜாஸ்தி கல்வி இருக்கக்கூடிய தேசங்களில் குற்றங்களும் ஜாஸ்தி ஏற்படுறது. கல்வி இல்லாத இடத்துல குற்றம் குறைவாகவும் இருக்குது. அதில் உலகத்தில் குற்றம் விருத்தியாகிறதுக்காகவும் ஒரு காரியம் செய்கிறது, அதில் கல்வி இல்லாமல் இருந்தால் தேவையில்லையே அப்படின்னு தோண முடியாத நிலைமை கூட வந்துடுறது அப்படின்னு இன்றைக்கி ஒரு நாளைக்கு கொஞ்சம் அதிக நாளைக்கு விஸ்தாரமாக சொல்லிகிட்டு இருந்தேன். அன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் சொன்னது, அப்போ அந்த நாளில் கல்வி இருக்கிறப்ப சாந்தமும் பெருந்தன்மையும் படித்தவாள்னா அவளுக்கு ஒரு மதிப்பு கௌரவம் இருந்தது. இப்போ படிப்புன்னா ஒரு மரியாதை இல்லாமல் இருக்குது. சில ஸ்டூடெண்ட்ஸுன்னா அவளை பற்றி ரொம்ப மனசுக்கு எல்லாருக்கும் துக்கம் வர முடியாது, கோபம் வர முடியாது. நம்ம குழந்தைகள் அச்சேன்னு ஒரு அசிமான ஒரு பக்கம் இருக்குது. அவள் எல்லாரும் ஒரு கட்சி கட்டிண்டு அவளை சுடுற அவளை சுடுறதும் அடிக்கிறதும் இது பண்ணுறதும் அப்போ ஏற்பட்ட நிலைமையில் வந்து சேர வேண்டியிருக்கு. பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை போய் யாராவது சுடுவாளா அடிப்பாளா அப்படி கூட சுட முடியாயும் அடிக்க முடியாயும் அவளை தான் ஜெயிலில் அடிக்க முடியும் ஜெயிலில் அடிக்க முடியாயும் லாட்டி பிரயோகம் பண்ண முடியாது இப்படிலாம் வந்து சேர்றது எனக்கு அவளை அப்படி இருக்காள் அப்படிங்கிற துக்கம் நம்ம குழந்தைகள் தானே அவள் தானே நான் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற துக்கம் ராஜ்யபாரம் பண்ணுற ஆளுக்கெல்லாம் அடிக்கடி ஏற்படுறது அடிக்கடி சொல்லவும் சொல்கிறா. அந்த ஊரில் ஸ்ட்ரைக்குங்கிற 10-15 ஸ்கூலில் ஸ்ட்ரைக்குங்கிற 5-10 ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரைக்குங்கிற இதெல்லாம் என்னத்துக்கு படிக்கிற காலத்தில் சாந்தமான இருக்கணும் அப்படின்னு அவளை உபதேசம் பண்ணி சொல்கிறான். ஆனாலும் அவளே தான் அவகாரியம் ஆகிறதுக்காக பாலிட்டிக்ஸ் காரியம் ஆகிறதுக்காக பையன்களாக வருங்கோ குடி தூக்கிட்டு வருங்கோனு பழகி கொடுத்துட்டா. அதுக்கப்புறம் இவாளுக்கே இப்போ உபதிரவமாக இருக்கு. இப்போ தனக்கு வந்தப்போ இவாளை ரொம்ப சிரமப்படுறா இப்போ. அதனால பழகி கொடுத்தும் அவள் தான் இப்போ அழகும் இவாளை தான் எழுதுருக்கா இப்போ. அதனால ஒன்றும் அவளையும் குத்தம் சொல்கிறதுக்கு இல்லை. இவாளுக்கு ஆள் சேர்க்கறதுக்கு பசங்களை தானே ஸ்கூலுக்கு போனால் தானே பசங்க ஒரு 1000-2000 பசங்க சேர்ந்தாவது கூடுறது அப்போ தானே எல்லாம் ஹோன்னு கத்துறதுக்கு சௌரியமாக இருக்குதுன்னு அந்த மாதிரி பண்ணி விட்டுட்டாது. அது இப்போ வந்து சிரமமாக இருக்குது. அதனால் பையன் மாத்திரம் குத்தம்னு நான் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் இவாளுடையும் குத்தம் இருக்குது. இவாளை கூட உபயோகப்படுத்திருக்கிறதா எல்லாரும். அதனால் இப்போ என்ன பண்ணுறதுப்பா, இப்போ பண்ண வேண்டிய மார்க்கத்தை நான் ஒரு காரியம் சொன்னேன். படிப்புன்னா அதனுடைய கௌரவம் அது ஞானம் சாந்தம் வினயம் குணம் இதுன்னா உலகத்தில் வித்தியாகணும். அதனால் படிப்புனால வித்தியாகிறதுக்கு ஒரு வழி இருக்கணும்னு நான் அன்றைக்கி ஒரு அபிப்பிராயம் சொன்னேன். இப்போ பழைய நாள் ஏன் வந்து அவ்வளோ கௌரவம் இருந்தது இப்போ வந்து இவ்வளோ கொஞ்சம் ரொம்ப மட்டமாக போயிருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் சொல்கிறப்போ, வாத்தியார் வந்து நம்மகிட்ட சம்பளம் வாங்குறார், நாம் பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு முறையே தப்புன்னு சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு. அதனால் குருவனிடத்தில் நாம் போய் பிரார்த்திச்சு அவன் நமக்கு வித்தியை சொல்லிக் கொடுக்க முடியாதையும் நீ அனர்ஹன்னாப்பா அப்போ நீ இதுக்கு அருகதை இல்லை உனக்கு இந்த அருகதையை தயார் பண்ணிடுவான் அதுக்கப்புறம் உனக்கு வித்தியை சொல்கிறேன். மத்தியில் தானே தப்பு பண்ணிட்டான்னா அப்பா நீ தப்பு பண்ணேன் இனியும் உனக்கு வித்தியை கொடுத்துவானா உனக்கு லாயக்கு இல்லை நீ புரட்டு போ வேறு யாரானு குருவன் போ அப்படின்னு அதிகாரம் பண்ணுறது வாத்தியாரண்டு இருக்கணும். இவன் இடத்துல அவன் எப்படியாவது அவனுடைய கிருபையெல்லாம் நமக்கு வித்தியை வரணுமேங்கிற ஒரு ஸ்ரத்தை இவனுக்கு இருக்கணும். இப்போ முதல்ல பாக்கி வித்தியெல்லாம் படிப்பு விடுப்பு இங்கே தமிழ் கணக்கோ அதெல்லாம் அப்படி வேணா இருக்கட்டும், சங்கீத வித்தியை அப்படி தான் இருக்கணும் இருந்தது இது வரைக்கும். குருவுக்கு போய் அவள் வேஷத்தை வச்சு போட்டு அவள் அதில் எவ்வளோ விசேஷம் பண்ணி இப்போ இருக்கிற சங்கீத வித்தியானாலும் அவ்வளோ விஷயமா போட்டு சங்கீதம் கற்றுக்கிறவா தான் இப்போ இருக்கிறவெல்லாம்.
அடுத்த தலைமுறை வருவான் ஸ்கூல்ல படிச்சவன், அதுக்கும் ஸ்கூல்ல வச்சு விட்டதுனால. அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மேலகாரா வித்யா ஒன்றுதான் இப்போ இன்னும் ஸ்கூல் வைக்கல. அது மாத்திரம் அவனுடைய அது ஒன்றுதான் குருகுல வாசம் இருந்துருக்கு. நாதஸ்வரராஜ்யம் பழைய நாளில் தான் நல்ல மேலகாரம்னா அப்படியே அந்த எங்கேயானு போனவனா அபஸ்வரம் பண்ணி தானே அந்த நாயனக்கிட்டனாலேயே மண்டையில் ஓட்டுருவோம்னு சொல்கிற வழக்கம். அங்கேருந்து அவனுக்கு அவ்வளவு இதே இல்லை. பழைய வேதத்துக்கு அதை தவிர வேறு பிரகாரம் கூடாதுன்னு சாஸ்திரம். முதல்ல எல்லாத்துக்கும் மூலம் வேதம். அந்த வேதத்துக்கு குருகுல வாசம் தான் பிரதானம். வேதம் அவளுடைய அத்தியாயம் பண்ணணும் வாழ்க்கையிலேருந்து அப்படின்னு. அதுக்கு அதுக்கும் வேறு அந்த குருகுல வாசங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போயிட்டதுனால எல்லாம் அதுக்கும் ஒரு பாடசாலை வச்சு கொஞ்சம் அன்னம் போடுறேன்னு சொல்லி நகர்த்தார்கள் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி செஞ்சுட்டு இருந்தா. அதனால் அதுக்கும் மனுஷாலும் இல்லை. அந்த மாதிரி அன்னம் போட்டு உனக்கு வாத்தியார்களை வச்சு மணிகாரரை வச்சு சமயக்காரனை வச்சு எல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னால் கூட எல்லா பாடசாலைகளும் சூன்யமாக கிடக்கு. புத்திரமே வர்றதில்லை. அங்கே படித்து என்ன பண்ணுறதுன்னுட்டு அப்படி ஆகிடுறது. அதனால் இப்படி இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஒரு அபிப்பிராயம் ரொம்ப நாளாக தோணின்னு இருக்கு. திடீர்னு அந்த மாதிரி மாற்ற முடியாதுனா கூட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது மாற்றுறதுக்கு இப்போ நான் நீ சொன்னதான் சொல்கிறேன். ரெண்டாம் தினம் விஷயம் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். புதுசாக சொல்லலை. அன்றைக்கி ஒரு நாளைக்கு சொன்னது எல்லாம். அதனால் யார் யார் எந்தெந்த வித்தியில் இன்னும் சம்பளம் வாங்க வராமல் இருக்காளோ, சம்பளத்துக்கு போகாமல் அவள் இருக்கிற இடத்துல இப்போ பஞ்சாங்கம் கணிக்கிறதுன்னு ஒரு வித்தியை இருக்குது. அதுக்கு எத்தனையோ அஸ்ட்ரானமி மேத்தமேட்டிக்ஸு எல்லாம் இருந்தாலுடைய ஒரு பஞ்சாங்கம் இத்தனை நாளைக்கு அப்புறம் இந்த வரப்போகிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா எத்தனை கணக்கு போட்டாகணும். ஆகாசத்தில் முடியான ஒரு கிரகங்களுடைய கணித்தம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் நம்ம சாஸ்திரத்தில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தெரிஞ்சுக்கணும். இப்போ அதுக்கப்புறம் என்னென்ன இப்போ தற்காலத்தில் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காலோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோவையும் தெரிஞ்சுட்டு இப்போ படிய பண்ண வேண்டிய காரியம் அதுக்கு நிறைய இருக்குது. அந்த மாதிரி பஞ்சாங்க கணம்னு ஒரு வித்தியை இருக்குது. அது சாமானியமான வித்தியை இல்லையது. அதே மாதிரி சித்தாதிகளுடைய நூல்கள்னு அந்த இடக்காட்டு சித்தர், இப்போ போக சித்தர், இப்போ கபிலர், அப்போ அப்புறம் அநேக சித்தாதிகள் தமிழில் நிறைய நூல்கள் எழுதி வச்சுருக்கேன். அந்த நூல்களில் உண்மனும் கலந்துருக்கு, ரசவாதமும் இருக்குது, யோகசாஸ்திரமும் இருக்குது, வைத்திய முறையும் இருக்குது, ஞானமும் இருக்குது. இது நாளும் கலந்துருக்கு. இது ஒரு இடத்துலையும் எல்லாம் பரிபாஷைகளாக இருக்குது. அது என்னதுன்னு ஒன்றும் சரியாக புரிய மாட்டேங்கிறது. அது தெரிஞ்சவா ரொம்ப அபூர்வமாக சில பேர் தான் இருக்கா. இப்போ வர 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 ரொம்ப குறைஞ்சி போச்சு. அப்படி ரொம்ப குறைச்சல தான் இருக்கா. இந்த நம்ம சாஸ்திர பிரகாரம் உள்ள இப்போ சங்கீத ரத்னாகராதிகளுடைய சாஸ்திரங்களையும் அதுக்கு ஏற்பட்ட தாள பிரசாரங்கள் அது சாஸ்திரமுடைய அனுபவம் பழக்கின்றி அதுலேருந்து நல்ல கானத்தில் நிபுணர்களாக இருக்கிறவா பெரிய வித்வானாக இருக்கா. இன்னும் சில பேர் அந்த சாஸ்திரத்துறை தத்துவம் என்னன்னு அது மாத்திரம் தெரிஞ்சுட்டு அப்படி அநேகம் பேர் சில பேர் அப்படி இருக்கா. அந்த இது மாத்திரம் இவாளுக்கு விஷயத்தை தெரிவிக்க முடியாத அப்படி சில பேர் இருக்கா. இந்த மாதிரி இப்போ சில்பசாஸ்திரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய ஆலயங்களோ ஒரு மலையே குடஞ்சி குகைகளாக கோவில் கட்டியிருக்கா ஈஸ்வரனுக்கு. அது ஒரு பெரிய சில்பசாஸ்திரங்கள் இருக்குது. அந்த மாதிரி சிற்பம், நாட்டியம், இந்த சங்கீதம், இந்த மாதிரி இப்போ கணித சாஸ்திரம், அந்த மாதிரி ஜோதிஷாஸ்திரம், இப்படி இருக்கும்படியான அநேக லௌகிக சாஸ்திரங்கள் கணக்கு தான். ஆயுர்வேத சாஸ்திரம் இதெல்லாம் நிறைய இருக்குது பழைய சாஸ்திரங்கள். அதே மாதிரி நியாயசாஸ்திரம், வியாக்கரண சாஸ்திரம், அதுக்கப்புறம் ஜோதிஷாஸ்திரம், நியாயசாஸ்திரம், தர்க்கசாஸ்திரம் பேர் சமஸ்கிருதத்தில் இருக்கிற சாஸ்திரங்கள். அது தவிர தனித்தனியாக இருக்க முடியாத வேதங்கள், அதுபோல் தர்மசாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இதெல்லாம் ஒவ்வொன்றிலையும் வைஷ்ணவப்பட்டவா கொஞ்சம் கொஞ்சம் இருந்துட்டுருக்கேன். அப்படி யார் யார் இந்த வித்தியைகள் எல்லாம் இருக்காளோ அவ்வளோ வேளுக்கு யார் யார் எந்த குல பரம்பரையாக எந்த வித்தியை ரட்சிச்சுட்டு இருக்காளோ அவளுக்கெல்லாம் நம்மளால் ஆனது அவள் இருக்கிற இடத்துலேருந்து அவள் கண்டபடி வெளியில் வந்து ஜீவனம் பண்ணி தான் ஆகணும், சம்பளம் வாங்கி தான் ஆகணுங்கிற சிரமம் இல்லாமல் ராஜாக்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா அந்த காலத்தில் சர்வமானியமோ பிரசாசனமோ அவளுக்கு ஒரு சபைகள் ஏற்படுத்தியோ சம்பாவனையோ இப்படி இருந்தால் சர்வமானியம் சம்பாவனையோ இதெல்லாம் குறிச்சுட்டு இருந்திருக்கா. அதனால் அவள் இருக்கிற இடத்துல அவள் அதை உறுதி பண்ணிட்டு இருக்கா அந்த சாஸ்திரங்களை. அந்த மாதிரி கொஞ்சம் நெஞ்சம் பாக்கி இருக்கிறவாள் நான் வந்து அவள் இருக்கிற இடத்துலையே அவளுக்கு ஒரு சம்மானாதிகளை பண்ணி அவள் அங்கேயே இருக்க முடியாத செய்து அவள் இருக்கிற இடத்துல ஆறாண்டு சிஷியால வாழ்றதுல வந்து படித்தாளானா படிக்கிற வாழ்க்கை பாடம் சொல்லணும்னு. இப்போ அந்த மாதிரி ரெண்டு பேர் இன்னொன்று நீங்கள் தானே சொல்லிருக்கீங்களா சாஸ்திரம் வச்சுருக்கீங்களா ஊரில் தானே பிரயோஜனம் பண்ணுறீங்க ஆறு வரா அப்படிங்கிறாவா. இப்போ ஆறு வரா இந்த சாஸ்திரத்தை ஆறு சேர்ந்துறா என்னிடத்துல வந்து ஆறு படிக்கிறா அப்படின்னுட்டு அப்படி கேட்குறேன். அதனால் அதுக்கும் ஆறான்னு போக முடியாது நம்ம செய்யணும். அப்போ பக்தினாலேயே போயிடும். வேறு வித்யா பள்ளியோட பாடசாலை
வேற ஜீவனம் இல்லாததுனால இப்ப எத்தனை பேர் காலேஜ்கள்லயும் ஹைஸ்கூல்லையும் இருக்காளோ இத்தனை பேரும் சாஸ்திர கேண்டத்தில் போய் தான் சாஸ்திரம் முடிஞ்சுட்டு இருக்காரு. அந்த நாளில் இப்போ இதெல்லாம் வந்துட்டதுனால அதுக்கப்புறம் போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கு. அதனால் அவளுக்கு அப்படி யாராலும் போகிறவாளுக்கு நாம் கொஞ்சம் அனுகூலமும் பண்ணி கொடுத்து இப்படி வித்தியா போய் படிக்கிறவாளுக்கும் ஏதாவது நாம் செய்கிறது. அங்கே படிப்பு சொல்கிறவாளுக்கு அவள் சொன்னாலும் சொல்லாமனாலும் அவளுக்கு ஆண்டவையும் கொடுத்துட்டே இருக்கிறது அப்படின்னு. இந்த ரெண்டு முறையில் ஒவ்வொரு வித்தியக்குமே நமக்கு அநேகமாக சம்ஸ்கிருத்தான் இருக்குது முக்கால்வாசி வித்தியைகள். பாக்கி இந்த சித்தாதிகளுடைய நூல்களும் பாக்கி பக்தி நூல்களும் தமிழில் இருக்குது. அதனால் சங்க நூல்கள் லிட்ரேச்சரும் இந்த சித்த கிரகங்களும் இது ரெண்டு தமிழில் கொஞ்சம் பிரதானமாக இருக்குது. பாக்கியெல்லாம் இப்போ கணித சாஸ்திரமும் ஜோதிஷாஸ்திரமும் சங்கீத சாஸ்திரமும் நாட்டியசாஸ்திரமும் பாக்கி தர்க்க வியாகரணாதி தர்க்க வியாகரண மீமாம்சோதிகளான சாஸ்திரங்களோ சாக்கியாதனம் இதெல்லாம் பாக்கி சாஸ்திரமானாதிகளோ இதெல்லாம் சம்ஸ்கிருத்தெலாம் நிறைய இருக்குது. தமிழையும் சிலது இருக்குது. ஆனால் பாக்கி தேசங்களில் இப்போ தமிழில் எவ்வளவு சாஸ்திர கிரந்தங்களோ இந்த சித்தங்களோ பாக்கி பிராச்சீன கிரந்தங்களோ இவ்வளோ இருக்கோ தமிழ் எவ்வளோக்கோ இவ்வளவு இதர பாஷைகளோட கூட இருக்காது. பாக்கி தேசங்களில் சாஸ்திர கிரந்தங்கள் கொஞ்சமாவது தமிழில் இருக்க அது கூட இதர பாஷைகளில் இருக்காது. நம்ம இந்தியா சம்பந்தப்பட்ட பதிவு தான். இப்போ ஒரு 200 வருஷத்துக்குள்ள வெள்ளக்கார சீமைகளில் ஒவ்வொரு பிரான்ச்சிலையும் ஒவ்வொரு சாட்சியிலையும் நிறைய விருது பண்ணியிருக்கான். அவைகளை தான் நம்ம வந்து உபயோகப்படுத்த வேண்டியது. அதனால் இந்த மாதிரி ரீதியில் அநேகமாக பொதுவாக அந்த நல்ல பண்டிதால் ஒவ்வொரு பிரான்ச்சிலையும் நல்ல பெரிய பண்டிதால் ஒரு இடத்துல சேர்ந்து வச்சு ஆறான சந்தேகம் கேட்டிருந்தாலும் சரி அவளுக்கு வேறு காரியம் இல்லாமனா கூட ஆறான சந்தேகம் கேட்டுட்டா ஒவ்வொரு சாஸ்திரத்துக்கும் சந்தேகம் இருந்தாலும் இவாள் நமக்கு கேட்டுட்டா தெரியும்னுட்டு அப்படி ஒரு 5-6 பேரை ரட்சித்து போஷித்து ஒரு இடத்துல அவளும் நான் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு காரியங்களை படிக்கிறவாளுக்கும் ஒரு சௌகரியங்களை பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவாளும் அவளுக்கு வேற பாடம் சொன்னாலும் சரி சொன்னாலும் சரி அந்த இடத்துல அவளுக்கு ஒரு அனுகூலம் பண்ணணும்னு அப்படியும் நம்ம சில சௌகரியம் பண்ணலாம். இப்படிலாம் இன்னும் ஆலோசித்து அது என்னென்ன முறையில் பண்ணலாம்னு இது மாத்திரம் இல்லை ஒரு வழியாக சொன்னேன்னா இன்னும் என்னென்ன முறையாக பண்ணலாம் அப்படிங்கிறத அது எங்கேயான ராஜாங்கத்தினுடைய சௌகரியம் ஏதாவது நம்ம எதிர்பார்க்கலாமா இல்லை நம்ம சொல்கிற முறையில் இப்போ தேசாந்தரங்களில் ஒரு படிப்பு விடுப்பு இவளுக்கெல்லாம் மூல ஏதாவது உபகாரம் பண்ணுறோம்னுட்டு அவளுடைய கல்ச்சரலாக சில உபகாரம் பண்ணுறோம் இது பண்ணுறோம் அப்படின்னு அந்த மூலகணங்கள்லாம் வச்சுருக்கேன். அதுலேருந்து தான் நம்ம உபயோகப்படுத்தினாலும் படிக்கிறேன். நம்ம ராஜாங்கள்லேயும் அதிகமாக அவளுக்கு நம்முடைய உத்தேச காரியங்கள் மனசுக்கு அதிக பிடித்தவில்லைன்னு இல்லாமல் இருந்தேன்னா அவளையும் நான் எதிர்பார்த்து இதான் கொஞ்சம் உபகாரத்தை செய்து கொள்ளலாம். ஒன்றும் வேண்டாஞ்சல வேண்டாம். எல்லா விதமான உபகாரமும் நான் செஞ்சுட்டு முக்கியமான உத்தேசம் இவெல்லாம் போய் ஒரு குரு இடத்துல குரு எங்கே இருக்கானோ அந்த இடத்துல போய் கற்றுக்க முடியாத ஒரு மார்க்கத்தை கொஞ்சம் நாம் செய்ய முடியாத செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணினா கொஞ்சம் சௌகரியம்ட்டு எல்லா முறைகளில் எந்தெந்த முறைகள் உச்சிதமாக தோணுமோ அந்த முறைகளில் நம்முடைய பிராச்சீன வித்தைகளை குறைக்காமல் நவீன வித்தைகள் என்னென்ன புதுசாக உண்டாயிருக்கோ அதையும் நாம் சேர்த்துண்டு ரெண்டையும் கலந்துண்டு அசிர்த்து பண்ணிக்கணும். இப்போ நவீன வித்தைகளை மாத்திரம் கற்றுட்டு இருந்தாலும்னா இப்போ பிராச்சீன வித்தைகளை அடியோட மறந்து போயிடுற ஆத்மாவுக்கு க்ஷேமத்துக்கு ஒரு வழி இல்லாமல் போயிடுது. அதனால் சயின்ஸு ஆட்டம் பாம்பு அது இது அதுலேயே சயின்டிஸ்ட் புத்தி போகிறது ஒரு சாந்தம் நல்ல குணம் தியானம் யோகம் சித்தசாந்தி இதுகளுக்கு ஒரு வழி அவ வழியில் இல்லாமல் போயிடுறது அதே ஞாபகமாக போயிடுறது. அதனால் இதையும் நாம் கிரகித்துண்டு நவீனத்தில் எவ்வளோ தூரம் விருத்தி பண்ணிக்கிறாலும் அவ்வளோயும் நாம் தெரிஞ்சுண்டு அதுகளையும் சேர்த்து வச்சு லோகத்துக்கு ஒரு திருஷ்டாந்தமாக நாம் ஒரு காரியம் செய்யணும். அதுக்கு ஆரம்பமாக ஏதோ ஒரு பேர் ஒரு யூனிவர்சிட்டின்னு பேரை வச்சு எனக்கு அது நம்ம ஏழைகள் அத்தனை பேரும் ஏன்னா இப்போ ராஜாங்கங்கள் வந்து செகுலர் ராஜாங்கமாக போச்சோ அதான் நமக்கு நம்ம போகிற வழி அவளுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ உபகாரம் பண்ணுறாலோ இல்லையோ பண்ணினாலும் ஏதோ எல்லாத்துக்கும் உபகாரம் பண்ணுறாலும் கொஞ்சம் உபகாரம் வாழ்ந்து எதுவும் பார்க்கலாம் எதுவும் உபகாரம் பண்ணினாலும் முழுக்க பழைய ராஜாங்கம் மாதிரி மகாராஜாவே எல்லாத்தையும் பண்ணிவிட்டார் ராஜாங்கத்திலே எல்லா விதம் பண்ணிட்டால் நமக்கு ஒன்றும் கவலையே இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் அது கிடைக்கிறது நாம் இதில் எதிர்பார்க்கறதுக்கு முடியான வீட்டில் இருக்கானும்போது இல்லை அவள் நாம எதிர்பார்த்தாலும் அவள் கொடுப்பாளா இதெல்லாம் கொஞ்சம் சந்தேகமாக இருக்க முடியாத ஸ்தியில் இருக்குது. ஏதோ கிடைச்சால் ஆகும் அது வரைக்கும் வேண்டாம்னு சொல்ல வேண்டாம் அதோட வச்சுக்கணும் நம்ம. அதனால் இப்போது எல்லோரும் முதல் இப்போ நம்ம சென்னப்பட்டினத்தில் இருக்காவா எத்தனை பேர் நாம் இருக்குமோ அத்தனை பேரும் அவளால் கையாளானது ஏதாவது அதுக்கு ஒரு மூலகணம் வச்சு அது எவ்வளோ கிடைக்கிறதுன்னு பார்த்து அதுக்கப்புறமும் நிரந்தரமாக வந்து ஒவ்வொரு தலைமுறையிலையும் அது நான் சொன்ன மாதிரி ஒரு இன்ஷூர் பண்ணுறதுன்ட்டு
ஏதோ அவளால் ஆனது ஒரு 200 ரூபாய் வேணும் 100 ரூபாய் வேணும் கழிச்சு வேணும் எவ்வளவு கடைசி பட்சம் இருக்க இன்சூரன்ஸ் அதாவது பண்ணிட்டோம். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும் கொஞ்சம் இதுக்காகனுட்டு மனசு கொடுக்கணும்னுட்டு இப்போ ஏதாவது வளர்த்து அவளா சௌகரிய பிரகாரம் ஒவ்வொருத்தரும் ஏதாவது பணம் கொடுக்கணும் அந்த மூலதனத்தை வச்சுட்டு அதுக்கு அதை நிர்வாகம் பண்ணுறதுடைய ஏற்பாடுலாம் ஆலோசித்து அதனுடைய முறைகள் எப்படி முறையின்னு ஒரு வழிகளாக இதே முழுக்க நடத்தும் இல்லை இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் ஆலோசித்து அதனுடைய முறைகள் என்ன அதுக்கு ஏற்பட்ட ஒரு மனுஷியல் நிர்வாகம் பண்ணுற கிரமம் எப்படி படிப்பினுடைய கிரமம் எப்படி பரீட்சையினுடைய கிரமம் எப்படி அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் ஆலோசித்து அது இந்த சமீபத்தில் ஒரு வாரத்துக்குள்ளே அது ஏற்பாடு பண்ணிவிடுவோம். அது பண்ணுறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடையும் எவ்வளோ பேர் இருக்கோ அவ்வளோ சின்ன பண்ணதில் அத்தனை பேருடையும் நம்ம போய் இதை விஷயத்தை சொல்லி நீங்கள் இப்போ ஏதாவது கொஞ்சம் உங்கள் கையாளானது இதுக்கு பணம் கொடுக்கணும் இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் ஒரு பாலிசியோ ஒரு இதோ எடுத்துட்டு நிரந்தரமாக இப்படி 10 வருஷத்துக்கு அப்புறம் 20 வருஷத்துக்கு அப்புறம் அது விடாமல் வந்துட்டுருக்கணும். அதுக்கு அடுத்த தலைமை இதுக்காக ஏற்பட்ட மனுஷன் அதுக்கு அடுத்த தலைமுறை இருக்கிற வாழையும் அதுக்கப்புறம் அவளையும் தூண்டணும் அவளை ஒரு பாலிசி எடுத்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இது அழியாமல் பிறவைங்களாக நின்றுங்களாக வந்துட்டுருக்க முடியாத சிந்தின்றே போயின்ட்டுருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஆலோசனை இருக்குது. இன்னும் என்னென்ன பிரகாரம் பண்ணலாமோ அதையும் செய்வோம். அதனால் இப்போ நமக்கு வந்துட்டுருக்குற எல்லோரும் ஏதாவது இந்த கைங்கரியத்தில் ஈடுபட்டு நான் இந்த எங்கள் தெருவில் ஒரு 50 வீடு நான் போய் கேட்குறேன் ஒரு 100 வீடு நான் போய் எல்லாத்தையும் கேட்குறேன் அப்படின்னு கைங்கரியம் பண்ணுறவாளுக்கு ஆறாக இருக்கு அபிப்பிராயம் இருக்கோ அவள் எங்கே இருந்தாலும் ஒரு 200 50 வீடு 200 50 வீடு இருக்க முடியும் இதெல்லாம் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு நான் இது காரியம் செய்கிறேன் எந்த மாதிரி உத்தரவு பண்ணுறாலும் அந்த மாதிரி அவளுக்கு விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு அதுக்கு வேண்டிய டிராஃப்ட்டு அதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி அதை வாங்கிட்டு அவள் அங்கேருந்து போய் ஏற்பாடு பண்ணினா தேவையில்லைன்ட்டு ஒரு அபிப்பிராயம். அந்த மாதிரி கைங்கரியம் பண்ணுறேன்னுட்டு நான் போய் இப்போ இதெல்லாம் பேட்டைன்னு சொல்கிறோம் தான் பேட்டன் என்னென்ன பேட்டைன்னு பேட்டன் மொத்தமாக சொல்கிறது ஆ இப்போ இப்போ இருக்கு பழைய நாள் பேட்டன் சின்னது தெருவு தான் வச்சுக்கணும் தெருவுகளில் ஒரு தெருவு ஒரு இது வச்சுக்கணும். அப்படி நான் இந்த இடத்துல இருக்கேன் இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் நான் இந்த காரியத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு அவள் எல்லோரும் இப்போ செஞ்சு மடத்து மேனேஜருக்குன்னு எழுதிருங்க அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி மட்டும் ஏற்பாடு பண்ணி செய்வோம் இதுக்கு. அந்த மாதிரி நான் இத்தனை வீட்டுக்கு போய் நான் கேட்டு அந்த கை கடித்த நான் செய்கிறேன் அப்படின்ட்டு அவள் ஆறாருக்கு சௌகரியம் இருக்கோ அவள் எழுதி தேடனா அதே வந்து ஒரே இடத்துக்கு இன்னும் 2-3 பேர் எழுதினாருன்னா நீ செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்து அவருக்கு சொல்லலாம் இன்னொரு இடத்துல இந்த கை கடிச்சு ஒரே இடத்துக்கு 2-3 பேர் எழுதினாருனா இல்லை நமக்கு மனுஷால் பிரித்து பிரித்து கிடைச்சாலனா அந்த கைங்கிறதுக்கு வேண்டிய மனுஷால் இதுக்கு எழுதுன்னு சொல்லலாம் வாழும். இவா எப்படி கொஞ்சம் படிச்சுக்கிறதுக்கு ஒரு 10 பேர் சேர்ந்து கையெழுத்து போட்டு எழுதுன்னு அவளை புஸ்தகம் அனுப்புறேன்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி இவாளும் ஒரு ஒத்தராக இல்லை 2-2 பேராக சேர்ந்து நாங்கள் இந்த காரியத்தை இந்த பக்கத்தில் என்ன சொல்கிறோம் அந்த மாதிரி காரியத்தை நாங்கள் கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு எழுதினாலாம் அவளுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இந்த மாதிரி செய்யுங்கோ அப்படின்னு சொல்கிறோம். ஒரே இடத்துல 5-6 பேர் சொன்னாலன்னா அப்போ நீ இந்த காரியத்தை பார்த்துக்கோ வேறு காரியம் பாரு நீ இந்த காரியத்தை பாருன்னு உச்சிதமாக இருக்க ரீதியாக அதை ஏற்பாடு பண்ணலாம். அதனால் அந்த மாதிரி இந்த காரியத்துக்கு மடத்து மேனேஜர்னு ஒரு கிட்ட தான் செய்துட்டேன்னா அதை நாங்கள் வச்சுருந்து அப்புறம் தனியாக கூப்பிட்ட வரவால இந்த மாதிரி காரியங்களும் செய்யணும்னு சொல்லலாம். இவன் இந்த 10 பேர் படிக்கிறதுக்கு ஒரு 10 பேர் கைது மட்டும்னா அவள் கூப்பிட வேண்டியதில்லை அவள் வந்தாள்னா அவள் அட்ரஸையோ புஸ்தகம் அனுப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் அவள் படிச்சுட்டு வந்து 2ஆம் தேதினாள்னா அதுக்கப்புறம் மேல் புஸ்தகம் அனுப்புகிறோம் அவளுக்கு அவளை நேரம் வர வேண்டியதில்லை. இவளை வந்து நாங்கள் இந்த இந்த இடத்துல இந்த தெருவில் இந்த இடத்துல நாங்கள் இத்தனை இந்த எல்லைக்குள்ளே என்னால் இந்த கைங்கிறதுக்கு 2 பேராக 2-2 பேராவது சேர்ந்துட்டு அதில் கைத்து போட்டு அனுப்பணும் போட்டால் அதுக்கப்புறம் அவளை நேரம் கூப்பிட்டு சௌரிய அவள் சௌகரிய சௌகரியங்களை கேட்டுட்டு அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னேன்னே இப்போ நம்ம கர்மானுஷ்டானங்கள் பண்ணுமானா அது பண்ணி வைக்கிறதுனுடைய மனுஷன் இப்போ வர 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 குறைஞ்சி வச்சு அதுக்காக தானே செய்யணும் அத்தியானம் பண்ணுறது வைதிகாலில் தனியாக வச்சுருக்க கிடையாது. இதோ எல்லா வர்ணங்கள்லையும் நமக்கு ஏதோ விவாக காலத்திலேயாவது ஒரு ஹோமம் பண்ணுறதுன்னு நம்முடைய மதத்தில் சகல வர்ணங்களையும் சகல ஜாதிகளையும் ஒரு கர்மானுஷ்டானமாக இருந்துருக்கு. பாக்கி சுபகாரியங்களையும் சரி என்னால் அசுபகாரியங்களையும் சரி அவளுக்கு நல்ல லோக பிராப்திக்காக நம்ம சாஸ்திர பிரகாரம் ஏதோ ஒவ்வொரு அனுஷ்டானத்துக்கும் ஒரு ஆபசனுக்கு ஒரு பிரகாரம் எதுவேத்துக்கு ஒரு மாதிரி சாமியத்துக்கு ஒரு மாதிரி ஆபசன சூத்திரம் காசியான சூத்திரம் இப்படி சூத்திரத்தில் பிரகாரம் ஒன்றும் அநேக வர்ணங்களுக்கும் அந்தந்த வர்ணங்களுக்கும் என்னென்ன பிரகாரம் அப்படின்னு
ஒரு வருணத்திலேயே இந்த வேதத்துடைய விஷயத்தினால அந்த விஷயங்கள் இப்படி அநேக பிரகாரங்கள் இருக்கு. இவைகள்லாம் தெரிஞ்சவா அவள் அந்தந்த வருணாசிரமத்துக்கு அவள் தெரிஞ்ச பிரகாரம் கர்மானுஷ்டானங்களை செய்து வைக்கிறதுக்கு மனுஷியால் வர வர அடுத்த தலைவரில் நமக்கு செய்யணும்னு தனக்கு அபிப்பிராயம் இருந்தால் கூட இன்னும் ஒரு பூஜை பண்ணணும்னா பூஜை சொல்கிறதுக்கு மந்திரம் சொல்கிறதுக்கு மனுஷியால் சிரமம் போயிடுறது. முதல்ல சரஸ்வதி பூஜை பண்ணுறோம், விக்னேஸ்வர பூஜை பண்ணுறோம், பிள்ளையார் பூஜை பண்ணுறோம், ஒரு ரிஷபஞ்சி உத்தியோகம் பண்ணுறோம், ஒரு வரலட்சுமி விரதத்துக்கு பண்ணுறோம், இவைகளாவது நமக்கு அதுக்கப்புறம் பித்திருக்காரியங்கள் வேறு இருக்குது, அதுக்கப்புறம் கிரமக்கிரமமாக விவாக உபநயனங்கள் அதுக்கப்புறம் இருக்குது, அப்புறம் அந்தஷ்டிகள் பின்னால் இருக்கக்கூடியன அபகாரியங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் இப்போ வர வர குறையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரியம் ஒன்று அபிப்பிராயப்பட்டு சொன்னேன். அதாவது இந்த ஃபஸ்ட் வாரம் படிக்கிற பசங்கள் இருக்கானே அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு சிக்ஸ்த் வாரம் வரைக்கும் அவளுக்கு தானும் படிப்பு சொல்லிக் கொடுத்துருவோம்னு அதில் எத்தனை பேர் நம்மளால் அந்த பையன்கள் இதை அத்தியனம் பண்ணுறேன்னு வரானோ அவங்களுக்கு நித்தியம் ஒரு மணி நேரம் ஒரு சாஸ்திரத்தில் வச்சு அவளுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்துருக்க சொல்வது. ஆறாவது வருஷம் வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷம் அந்த பையன்கள் இதை சொல்லிக்கிட்டோம். அதுக்குள்ளே எவ்வளோ வரதோ அதை வச்சுட்டு அவளை கொண்டு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். வேறு பிரத்யேகம் பண்ணிக்காது போனாலும் அவள் தனக்காவது பண்ணிக்கலாம், ஸ்நேகிதர்களுக்காவது பண்ணி வைக்கலாம், வேறு ஏதாவது ஜீவன் அவளுக்கு போனாலும் அதில் நாமே தான் இதை பகிர்ந்துக்கணும். தனியாக ஒரு வாத்தியார்னு ஒரு ஜாதி, வைதிகாரன்னு ஒரு ஜாதின்னு வச்சுருந்தா அது வர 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 குறைஞ்சி போயிடும். அதனால் நான் எல்லோரும் தான் சேர்ந்து இந்த காரியத்தை வைதிகாரன்னு தனியாக ஒரு ஜாதி இல்லை அது அப்படின்னு வச்சு அதனால் இந்த அடுத்த மாதத்தில் எல்லாருக்கும் பொதுவாக எல்லா குடும்பத்துலேயுமே எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் உபநயனம் பண்ணி வச்சிடணும். அடுத்த மாச மாதத்துகளில் ஏழு வயசு மேல் இருக்கிற எல்லாருக்கும் உபநயனம் ஆகலேன்னு இருக்கக்கூடாது. அவாக ஆண்களில் சௌகரிய பிரகாரம் ஒரு வாத்தியார வச்சு நிச்சயம் ஒரு மணி அவகாசம் குழந்தைகளுக்கு வேதத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது பண்ணிடணும். இது பொதுவானது. அதுக்கப்புறம் தனியாக ஃபஸ்ட் வாரத்தில் படிக்கிற பையனால் ஒரு லிஸ்ட் எடுத்து அப்போ நீ வந்து நிச்சயம் ஒரு மணி நேரம் வா, உனக்கு ஏதாவது மாதம் ஒரு அஞ்சு ஆறு கொடுத்துட்றோம், அதை வச்சுட்டு நீ பள்ளிக்கூடமோ ஸ்கூலோ எனக்கு பள்ளியோட சம்பளம் இருந்தாலும் சரி இல்லை வேணாலும் சரி உனக்கு கொடுத்துட்றோம், பள்ளியோட சம்பளம் வந்து அது உபயோகப்படுத்திக்கோ இல்லை வேணால் கொஸ்து நஷ்டம் அதுக்கு வேணும் உபயோகப்படுத்திக்கோ அப்படின்ட்டு ஏதாவது அவளுக்கு கொடுத்து அதுக்கு எத்தனை பையன்கள் சேர்றானோ அவளுக்கு கொஞ்சம் சாயந்தரம் சொல்லிக்க வரப்போ கொஞ்சம் குடிச்சுட்டு ஒரு மடி கட்டுண்டு ஸ்நானம் பண்ணாமல் கூட குடிச்சுட்டு நெச்சிக்கிட்டு மடி கட்டுண்டு வந்து சொல்லணும் அப்படின்ட்டு கொஞ்சம் நினைச்சுண்டு சிகை வச்சுக்கணும் அந்த மாதிரி வரணும் அப்படின்னு ஒரு நாலு பேருக்காவது சொல்லி எத்தனை பேர் கிடைக்கிற ஒரு ஹை ஸ்கூலில் கேட்டுலையும் அவ்வளோ பேரை அதுக்காக ஏற்பாடு பண்ணி அதுக்கு ஒரு கமிட்டி ஒன்று ஒவ்வொரு இடத்துலையும் போடணும். அந்த கமிட்டியில் வந்து குறைஞ்சது எட்டு பேராவது இருக்கணும். அந்த கமிட்டியில் அந்த கமிட்டியில் எட்டு பேர் எடுத்துக்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த பையன்கள் படிக்கிறப்போ நாம் ஒரு வாரத்துக்கு ஒருத்தராவது கூட இருக்கணும், நாம் கூட வந்து அட்டெண்டன்ஸ் எடுக்கணும். அதில் நாய் கொஞ்சம் தாமசிக்கக்கூடாது, பையனாலாம் படிக்கிற பையனாலனால வந்து சரியாக அந்த டயத்துக்கு வரணும், அதை முடிச்சுடணும் டச் அதோட ஜாஸ்தி நடிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி ஒரு சாஸ்திரம் அதே டயத்துக்கு வந்துடணும். சாஸ்திரத்தில் வந்தார அட்டெண்டன்ஸ் எடுத்து இந்த கமிட்டியில் இருக்கிற ஒவ்வொரு கிழமை இருந்தோன்னா ஒவ்வொரு கிழமைக்கு எப்போ அங்கே ஹாஜராக இருக்கணும், மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரியம் இருக்கணும். அதனால் அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி அது வருஷ வருஷம் சேர்த்துக்கிறதுக்கு இல்லை பையன் எழுதுல. ஏன்னா ஒரு பையன் ஆரம்பிச்சான்னா அஞ்சு சிக்ஸ்த் வாரம் வரைக்கும் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அடுத்த பேட்சை சேர்க்க வேண்டியது. அதனால் ஒரு ஒரு ஹைஸ்கூல்லையும் ஒரு ஃபஸ்ட் வாரத்தில் பத்து பையனோ இருபது பையனோ எவ்வளோ கிடைக்கிறதோ அத்தனை பேருக்கும் வந்து ஒரு பையனுக்கு எத்தனை பேர் பையன் கிடைக்கிறதா சேர்த்துக்கலாம்னா அந்த எல்லையில் ஒரு மாதம் பத்து ரூபா அல்லது எட்டு ரூபா பத்து ரூபா அந்த சௌகரிய பிரகாரம் பார்த்து வந்து கொடுக்க முடியானவா ஒரு பத்து பேரோ இருபது பேரோ அந்த எல்லாம் தயார் பண்ணணும். அதுக்கு வேண்டிய சௌகரியம் இருக்கிறவால ஒரு எட்டு பேர் எட்டு பையனுக்கு கொடுக்குறவாள் இருந்தால் எட்டு பையனு சேர்க்கணும், இருபது பையனு கொடுக்குறவா கிடைச்சாலும் இருபது பையனு சேர்க்கணும். அதுக்கு அந்த கமிட்டிக்காரா அந்த எல்லைக்குள்ளே பார்த்து அந்த ஒவ்வொரு ஹைஸ்கூல் எல்லையிலையும் பார்த்து இத்தனை இத்தனை எட்டு ரூபா கொடுக்குறவா நம்ம இருக்கா அப்படின்னு தீர்மானம் பண்ணி அதுலேயே வாத்தியாரம் கொடுக்கணுமோ இல்லையா, பையனுக்கு வேறு கொடுக்கணும், அப்புறம் வாத்தியார் சம்பளம் வேறு இருக்குது. அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் திருவே சொல்லிடலாம், பாக்கி நாளில் சந்தை சொல்லலாம். சனிக்கிழமை அத்தியனம் பண்ணத்த திருவே சொல்லிடலாம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில். அப்போ ஒரு ரெண்டு மணி ஒரு மணி இருந்தாலும் அப்போ ரெண்டு மணி மூணு மணிக்கு உபயோகப்படுத்தலாம்.
வெக்கேஷனில் ஒரு 10 நாள் ஏன் போயிட்டு வரதா வரதா பாக்கி நாள்லாம் இதுக்கு உபயோகப்படுத்தணும்னு வெக்கேஷனில் இதுக்கு உபயோகம் அப்பவும் ஒரு 2-3 மணி அவகாசம் இதுக்கு உபயோகப்படுத்தலாம். அதெல்லாம் இந்த கமிட்டி கவனிச்சுக்கணும். அப்படி ஒவ்வொரு பேட்டையிலையும் ஒரு கமிட்டி ஒன்றும் 8 பேர் சேர்ந்துட்டு இந்த கமிட்டி ஒன்று ஏற்பாடு பண்ணி அவ எல்லாரும் இதே மாதிரி மடத்துக்கு எழுதிட்டு இருந்தாங்க 8 பேர் அதை போட்டு அதுக்கப்புறம் இதுக்கு எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு மாதம் 8 ரூபா கொடுக்கறதுக்கு அந்த எல்லையில் சௌகரியமாக கிடைக்கிறாங்கிறதையும் அந்த கமிட்டி மூலமாக தீர்மானம் பண்ணிட்டு அவ்வளோ பயனுள்ள சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அதுவும் நம்ம செய்யலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு ஹைஸ்கூல் இருக்கிற லொக்காலிட்டியிலையும் ஒரு 8 பேர் தயாராகி ஒரு கமிட்டியாக போட்டு அதுவும் ஒன்று தெரிவிக்கணும். அதாவது படிக்கிறதுக்கு முதல்ல சொன்னேன், புருஷாலோ ஸ்திரீகளோ ஒரு 8 பேர் சேர்ந்து விடுதலை செய்துட்டு அவளுக்கு புத்தகம் அனுப்புகிறோம்னு சொன்னேன். ரெண்டாவது என்ன சொன்னேன், ஆமாம், இந்த எல்லை ஒரு 2 பேராவது சேர்ந்துட்டு இந்த எல்லைக்குள்ளே ஒவ்வொருத்தரண்டையும் வசூல் பண்ணுறதுக்கு வேண்டிய காரியங்களை நாங்கள் ஒத்துக்கிறோம். எப்படி சொல்கிறீங்களோ அந்த நியமத்தை கட்டுப்பட்டு வசூல் பண்ணுறது காரியத்தை நாங்கள் கைங்கறி பண்ணுறோம். அப்படி என்று மடத்துக்கு ஒரு கடிதாக செய்யணும். கடிதாக செய்யணும். அப்புறம் அவளை நேரம் அவரை வச்சு பார்த்து அவளிடத்துல இப்படி செய்யுங்கன்ட்டு அவளுக்கு நம்ம சொல்லலாம். சொன்னதுக்கு அப்புறம் அவளுக்கு பொறுப்பு கொடுத்து அந்த காரியத்தை செய்யலாம். அது 2 பேர் கைது போட்டு அனுப்ப வேண்டியது. முதல் இருக்கிறது 8 பேர் கைது போட்டு அனுப்ப வேண்டியது, ஸ்திரீகளோ புருஷாலோ அது. அப்புறம் இது 2 பேர் கைது போட்டு அனுப்ப வேண்டியது. அப்புறம் நேரம் பார்க்க வேண்டியது வேலை. அதுக்கப்புறம் இந்த கமிட்டி ஏற்பாடு பண்ணுறதுல அதுவும் 8 பேர் கைது போட்டு இந்த மாதிரி பையன்களை ஸ்கூல் பையன்களை ஒரு 6 வாரம் வரைக்கும் ஒரு பேட்ச் எடுத்து அவளை கொஞ்சம் கர்மானுஷ்டானங்களை அவளுக்கு பண்ணுற மந்திரங்கள்லாம் ஒரு சாஸ்திரத்தில் வச்சு சொல்லிக் கொடுக்குறதுன்னு அதுக்கு 8 பேர் கைது போட்டு அதுக்கு ஒன்று அனுப்பணும். அதெல்லாம் இப்போவே இங்கே இருக்கிறப்ப அனுப்பிச்சுட்டா சென்ஸ்டர் வேலை ட்ரெஸ் அனுப்பிச்சுட்டா நான் கொஞ்சம் கவனிச்சுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இது ஒன்று அனுப்பணும். இந்த 2 பேர் சொன்னேன்னே, இந்த 8 பேர் வந்து எத்தனை பேர் இருந்த மாதிரி மாதம் 8 ரூபா கொடுக்கறதுக்கு சௌகரியப்படுறாங்கிற ஒரு ஜாப்தா எடுக்கிறதோட கூட இந்த 8 பேர் கமிட்டி கடைசியில் சொன்ன கமிட்டி அவன் எல்லைக்குள்ள எத்தனை பையன்கள் உபநயனமாக இருக்கான் ஒரு சென்சஸ் ஒன்று எடுக்கணும். 7 வயசுலேருந்து மேல் அதிக வயசு இருந்தாலும் சரி எத்தனை பையன்கள் உபநயனம் ஆகாமல் இருக்கான் அப்படின்ட்டு அதில் மேத்ஸ் உபநயனத்துக்கு வேண்டிய வசூலம் பண்ணணும். இந்த வருஷத்துக்குள்ளே அவள் தனித்தனியாக குடும்பத்திலேயே சௌகரியமாக இருந்து போடுற கூடியவாலும் போட்டுடணும்னு அவன் போய் கேட்டுக்கணும். எல்லாம் சேர்ந்து பண்ணுறோம்னு சொன்னால் அதுலேயும் சேர்த்துடணும். அவளே கொஞ்சம் சௌகரியம் இருக்கிறவாலும் சேர்ந்து போடுறப்ப நாங்களும் பணத்தை கொடுத்து இதுலேயே சேர்த்துக்கிறோம்னா அவளையும் அந்த குழந்தைகளையும் சேர்த்துடணும். எப்படியாவது அந்த எல்லைக்குள்ளே ஒருத்தருக்கும் இந்த 7 வயசுக்கு மேலே உபநயனம் ஆகாமல், ஏன்னா காயத்ரிங்கிறது என்ன சொன்னேன், காயத்ரி அம்பாள் வந்து ஹயத்தில் காமமே உண்டாகாத வயசுலேயே காயத்ரி உள்ளே பூந்துடணும். அப்படி பூந்தா தான் அது அவனுக்கு மோட்சத்துக்கு பிரியந்தும் அவனுக்கு க்ஷேமத்தை கொடுக்கும். அது என்ன ஹயத்தில் ஒரு லோகத்தினுடைய ஒரு ஆசைகள் இசைகள் இதெல்லாம் வரத்துக்கு முந்தையே சுத்தமான இன்னசென்ட்டாக இருக்க முடியாத காலத்திலேயே காயத்ரி உபதேசம் ஆகும். அதுலேருந்தே அந்த காலத்துலேருந்தே அந்த குழந்தைகள் நிச்சயம் உதயபூர்வம் ஸ்நானத்தை பண்ணி காயத்ரி அபியாசம் பண்ணுறதுன்னு ஒரு பழக்கம் வந்தாலும் ஒரு குறவு இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆராய்ச்சி கைங்கறி பண்ணுறதுக்கு சௌகரியமும் அவள் எல்லாரும் எழுதி அனுப்பிச்சேன்னா அவளை உபயோகப்படுத்திக்கிறோம். இந்த மாதிரி கைங்கறிக்கிறேன். இந்த 2 பேர் சேர்ந்து அந்தந்த எல்லையில் போடுறது யூனிவர்சிட்டிக்கு கைங்கறி பண்ணுறதுக்காக, இந்த 8 பேர் சேர்ந்துருக்கிறது உபநயனம் பண்ணி வைக்கிறதுக்காகவும் எல்லாருக்கும் படிப்பு சொல்லி வைக்கிறதுக்காகவும் இந்த 8 பேர் சேர்ந்து கைது போட வேண்டியது. முதல்ல 8 பேர் ஸ்திரீகுல புருஷாளோடு கைது போட்டு அனுப்ப வேண்டியது படிக்கிறதுக்காக. இவாளுக்கு புஸ்தகம் அனுப்பிச்சுடுவோம். அவளெல்லாம் நேரம் கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம். அதுக்குள்ளே யூனிவர்சிட்டிங்கிறது எப்படி ஏற்பாடு பண்ணுறதுங்க நாங்கள் தீர்மானம் பண்ணிக்கிறோம். இங்கே இப்போ சொன்னது ஸ்தூலமாக சொன்னோம். அதுலேருந்து விசேஷ பிரகாரங்களை அதுக்கப்புறம் தீர்மானம் பண்ணி அதை எழுதி எழுதி ஒருத்தருக்கும் டிராஃப்ட் எடுத்து காத்து கொடுப்போம். இந்த ஒரு தான் இருக்கா இல்லைன்றா நினச்சி போட்டு இல்லை அது இருக்கா அது இங்கே வந்திருக்கா இங்கே வந்திருக்கேன் இங்கே காட்டு. எத்தனை புத்தகம் எழுதுண்டப்பா? சரியா நிறைய கோவில் கட்டி வச்சிருக்கா, நிறைய புத்தகம் எழுதி வச்சிருக்கா. உலகத்துக்குள்ளே இவ்வளோ பிரிச்சு இல்லை, அவ்வளோ கணத்துக்கு நாம் வாரசாக இருக்கோம், நான் வீண் பண்ண வேண்டாம்னு ஒரு ஆசையினால தான் இவ்வளோ வந்துருக்கோம். உங்களுக்கெல்லாம் சிரமம் கொடுக்குறேன், இந்த சிரமத்தெல்லாம் நீங்கள் பொறுத்து நாங்கள் எங்கே இருக்கிறா எனக்கு இவ்வளவு நிதி நமக்கு கொடுத்துருக்கிறதுனால வீண் பண்ணுவானேன்னு ஒரு ஆசை எனக்கு. உலகத்துக்குள்ளே இந்தியா பிரிச்சா இருக்குது, இந்தியாவுக்குள்ளே நம்ம ஊர் பிரிச்சா இருக்குது. இப்போ கூட வேணா ராமச்சனவா வடக்கே வந்தோம்னா ஹிந்துஸ்ன்னு சொல்கிறார். நம்ம இங்கே இருக்கிற வேலை ஹிந்துக்களுக்குள்ளே ஹிந்து மதம் இங்கே தான் இருக்குது. இந்த கோவில் எல்லாத்தையும் பார்த்துட்டு
எனக்கு இந்த மேனுஸ்கிரிப்ட் லைப்ரரி பார்த்தோம்னா இந்தியாவுக்குள்ள இந்த அடையார் லைப்ரரி, ஓரியன்டல் மேனுஸ்கிரிப்ட் லைப்ரரி, தஞ்சாவூர் சரஸ்வதி லைப்ரரி, இந்த மூணு கணக்கு பண்ணா இந்தியாவில் இருக்கிற லைப்ரரியில் எல்லாம் இதுக்கு ஈடாகாது. இதுக்கான குறைச்சல தான் இருக்கு. பாக்கி முனியார் லைப்ரரி இருக்கிற மேனுஸ்கிரிப்ட் லைப்ரரி எல்லாம் இந்த மூணுக்குள்ள அடங்கி போச்சு லைப்ரரி உங்களுக்கு. ஆனால் எல்லாத்துலேயும் நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு திராவிட நாட்டுக்கு. அதனால அதுலேருந்து திராவிட தேசத்தை பூரிசான்னு அவர் இருக்கா திராவிட தேசத்தை. அதனால அந்த பொறுப்பை நம்ம எடுத்துக்கணும். அவள் இருக்கிற எல்லைகளில் ஏதாவது நாலு பேருண்ட சொல்லி பார்த்து அவள் அபிப்பிராயப்பட்டாளா ஒரு கமிட்டி மட்டும் போட்டு நாலஞ்சு பேரை எடுத்துட்டு வரேன்னு சொல்கிறதுக்கு, இன்னும் இங்கே வராத வாளுக்கு சொல்கிறதுக்கு ஏதாவது ஓடுவானா. இந்த நாலு வருஷத்துக்கு வந்து எனக்கு அரை வயசாகிட்டுது, வயசாகிட்டு எனக்கு, அதனால் ஏதாவது ஒன்று செய்யணும். அதுக்கு ஏதாவது விஸ்தாரமாக ஏதாவது ஒரு காரியம் செய்யணும். அப்படி வந்து கொஞ்சம் கிட்ட பழகிறவர்கள்லாம் அப்புறம் அபிப்பிராயப்பட்டா, அப்படி அபிப்பிராயப்பட்டதால் அதை நிறைய பணம் செலவிச்சு அப்படியே ஒன்றும் செலவிச்சுக்க வேண்டாம். ஏதாவது ஸ்திரமாக இருக்க முடியாது, அதை வந்து ஏற்பாடு பண்ணுங்க அப்படி செய்கிறதா இருந்தானா அப்படி வந்து சொன்னேன். அதனால யாராவது கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இனோவா பூதானம் வந்தோடனே பூதான ஞாபகம் வந்து வேலை இருக்குது. அதுலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு யாராலும் பூதானம் கொடுங்க, பூதானம் கொடுங்கன்னுட்டு அந்த அந்த ஒரு வருஷத்தில் பூதானம் கேட்கறது அப்படின்னு வச்சுருக்குது. அந்த அறாவது வருஷம் முழுக்க சில பேர் பூதானம் கேட்கறதுன்னு வச்சுருந்தது. அவள் கொஞ்சம் நஞ்ச பூமியாக கொஞ்சம் கொஞ்சம் சொல்ப சொல்பம் அவள் கொடுத்துருக்கேன். அந்த ஒரு வருஷத்துக்கு கூட கேட்க வேண்டான்னு அதோட நிறுத்திட்டுது. அதில் கொஞ்சம் பூமி சேர்ந்துருக்கு. ஆனால் இப்போ பூமியிலேருந்து வர்றது எப்படிங்கிறது ஒன்றும் ராஜாங்கத்துக்கு ரீதியிலையும் லோக ரீதியிலையும் என்னதுன்னு தெரியல. இருந்தாலும் சொல்ப பூமி சேர்ந்துருக்கிறதுல அந்த பூமியிலேருந்து வர வருமானத்தை இந்த மாதிரி ஒரு பையன்களை வச்சு நடத்துறதுன்னு காஞ்சிபுரத்தில் ஒரு 30 பையன்களுக்கு அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி அதில் செஞ்சுருக்கு. அது எந்த மாதிரி அந்த மாதிரி 30 பையன்கள் வந்திருக்காங்க. இப்போ எல்லோரும் சிகை வச்சுட்டு ஒரு மணி நேரம் ரொம்ப ஸ்ரத்தையாக வச்சுருக்காங்க. இப்போ அதில் நான் அன்றைக்கி கூட சொன்னேன், அதில் விசேஷம் என்னென்னா ஒரு மனசுக்கு ஒரு தைரியம். 6 மாதம் 8 ரூபான்னு பணம் வாங்கிட்டு வந்து படிக்கிறானோ 30 பேர்கள், அதை தவிர பாக்கி பையன்கள் பணம் வேண்டாம் எனக்கு இதில் சேர்த்துங்கன்னு அவனே குடும்பம் வச்சுட்டு இந்த அத்தியானத்தில் வந்து சேர்ந்துருக்காங்க. இப்போ அப்படி ஒரு 4 பையன்கள் தானாக வந்து எனக்கும் சொல்லிக் கொடுப்போம், வித்யா வந்தால் போகிறோம் எனக்கு வந்து எனக்கு பணம் வேண்டாம் அப்படின்னு தானாக வந்து வாழ்ந்துட்டு சில பேர் சேர்ந்துருக்கேன். அதுதான் மனசு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சத்தம் இன்னும் இருக்கு உலகத்துலேருந்து அதுலேருந்து தெரிஞ்சுது. ஆனால் அந்த ட்ரஸ்ட்லேருந்து அதுக்காக ஒரு இந்த 60வது வருஷம் ட்ரஸ்ட்டுன்னு அதுக்கு பேர் வச்சு அது கொஞ்சம் பூமி வந்து அந்த பூமியிலேருந்து வர வருமானத்தில் வந்து அந்த 30 பையன்களுக்கு செஞ்சுட்டு இருக்கு. அது தவிர இந்த வேதத்துக்கு அர்த்தம் தெரியாத போனாதானே மந்திரம் என்ன வாத்தியாரான்னு சொல்கிறாரு. தவிர அவருக்கும் தெரியல நமக்கும் தெரியல, இதுக்கு என்ன அர்த்தம்னா எனக்கு தெரியாது, அதெல்லாம் சாஸ்திரம் கேட்டுங்க அப்படிங்கிறாங்கிறதுனால எல்லாருக்கும் பக்தி குறைஞ்சி போகிறது. என்னவோ மந்திரம் இன்னும் சுவாகா சுவாகனு ஓடுறாள் தவிர என்ன அர்த்தம், என்ன மந்திரம், இது யார் ஓடச்சோன்னா எதுக்காக ஓடுறது, இதுதான் எழுதி வச்சிருக்காளா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னுட்டா சாஸ்திரத்துக்கு ஒத்துக்கும் தெரியலையேங்கிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப வர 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 ரொம்ப பக்தி இருக்கிறவா பண்ணிட்டு இருக்கா. இதான் இல்லை இவ்வளவு ஒன்றும் தெரியாதனால கூட ஏதோ சொல்லி அவ கிளிப்புள்ள மாதிரி அவ சொல்றா அவ சொல்றா அவர் சொல்றது நமக்கு வாயிலையும் வளைய மாட்டேங்கிறது. அதனால அவர் சொல்றது மாத்தம்தான் அவருக்கு தெரியுது சாஸ்திரத்துக்கு, அதுக்கு நமக்கு அதுவும் தெரியல. அதனால அர்த்தம் அவரை கேட்டால் அவருக்கும் புரியல நமக்கும் தெரியல. அப்படி இருக்கு நம்ம பண்ற காரியம். இப்போ பாக்கி இப்போ கிறிஸ்தவ மதத்திலே கிறிஸ்தவ மதத்திலேன்னா அவன் தமிழ்லேயே சொல்கிறான், அவனுக்கு புரியலைங்க புரிய முடியாதுங்க சொல்கிறான், அவன் அந்த ஐபுரு மந்திரங்கள் எனக்கும் தெரியுது நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறத அப்படின்னு ரொம்ப ஒரு குறையா இருக்குது. பக்தி இருக்கிறவாது கொஞ்சம் பாதி பக்தி குறைஞ்சி வருது அதில் அதுலேருந்து. அதனால் இப்போ நாம் எந்த செயல்றோமோ அதை தெரிஞ்சுக்க முடியாது செய்யணும்னுட்டு வேத பாஷ்யம் அதுக்கு எழுதி வச்சுக்கலாம். நிறைய எழுதாமல் இல்லை, அவள் வித்யாரண்யால்னு வித்யக்கு அரண்யாவா, அவன் 4 வேதத்துக்கும் அர்த்தம் எழுதி ரொம்ப 4 வேதம்னா சின்ன சாமான் இல்லை, அதுக்கு அர்த்தம் இருக்கிறது சாமானிய காரியம் இல்லை. ஒரு ஒரு 100 வருஷம் இருந்தாலும் ஒரு 1000 பேர் சேர்ந்தாலும் எழுத முடியாது. அப்போ ஏற்பட்ட காரியத்தில் அவள் ஒரு அவளுடைய புருஷாயத்தில் வித்யாரண்யான்னு 4 வேதத்துக்கும் பாஷ்யம் எழுதி வச்சிருக்கேன். அந்த பாஷ்யத்தை எல்லாரும் படியுங்கோ அப்படின்னு சொல்லி அதுக்காக படிக்கிறவளுக்கு ஒரு 6 ஒரு தூரம் ஒரு அத்தியாயத்தை படிக்கிறது, அடுத்த 6 இன்னொரு அத்தியாயத்தை படிக்கிறோம், அதில் ஒரு பரீட்சை வைக்கிறது அப்படி கொஞ்சம். அது அத்தியாரப்பட்டவாள் படிக்கணும் தான், வெறும் சாஸ்திரம் மாத்திரம் படித்தா அவளுக்கு புரியாது. சாஸ்திரம் இருக்கணும், அவள் சம்ஸ்கிருதத்தினுடைய ஞானமும் இருக்கணும், அவளுக்கு பாஷா ஞானமும் அவளுக்கு உற்பத்தி ஞானமும் இருக்கணும். அப்பேற்பட்டவளாக பொறுக்கி பார்த்து அப்பேற்பட்டவள் எவ்வளோ இருக்கான்னு பார்த்து அவள் கொஞ்சம் உற்சாகம் கொடுத்து அவளுக்கு இதுதான் வரும்போது அவளுக்கு ஒரு பரீட்சை 6 தான் பரீட்சை வச்சு அதுக்கு சம்பாவனை கொடுத்து அதுக்கப்புறம் பரீட்சை காலத்தில் வைதிக அவளுக்கு ஜீவனம். அவள் இதை படிச்சுட்டு இருந்தா இவள் படிக்க சொல்லிக்கிறதுக்கும் மனுஷாலே புஸ்தகமும் இல்லை, இத்தனை இருக்கும் அதுவும் சமமாய்ப்பான். புஸ்தகம் எங்கே இருக்குதுன்னு தெரியல, சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனுஷாலும் இல்லை, ஒருத்தர் படித்தா இன்னொருத்தர் படிக்கிறதா சொல்லிக் கொடுப்பான்.
அங்கே அநேக இடைஞ்சலர்கள் இருக்கு. இவ்வளவரையும் பார்த்து எங்கங்கயோ கொஞ்சம் கொஞ்சம் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிறவாள் கொஞ்சம் சொல்லி கொடுங்கன்னு சொல்லி இவாள் நீங்க போய் அவள் கேட்டுங்கன்னு சொல்லி இவள் வைக்கிறதுக்கு போறவா இவள் ரொம்ப ஏழைகள் இவள் எப்படி படிக்க முடியும் வெறும் ரெண்டும் சேர்ந்தவா ரொம்ப குறைச்சல் அதுலேயும் அதனால அவளுக்கு படிக்கிற டயத்துக்கு ஏதோ ஒரு 6 மாதத்துக்கு 200 ரூபா கொடுக்குறது 100 ரூபா கொடுக்குறது 300 ரூபா கொடுக்குறது என்ன அது தனியாக பணமும் கொடுத்து சம்பவம் நல்லா தேர்னாலனா ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் கொடுத்து வேதபாஷ்ய சபைன்னுட்டு அதையும் இந்த 60வது வருஷத்துல ட்ரஸ்ட்லேருந்து இதான் ஒரு நிரந்தரமான காரியம் வேணும்னுட்டு இந்த சிறு பையனுக்கும் கொஞ்சம் உபயோகப்படுத்துவோம். இந்த வேதத்துக்கு பாஷ்யம் தெரிஞ்சவர்களுக்கும் அதை பாஷ்யம் தெரிஞ்சவர்கள் தெரிய முடியா பண்ணுறது நமக்கு அந்த மாதிரி 6 மாதத்துக்கு 1 பரீட்சை 6 மாதத்துக்கு 1 பரீட்சை ஒரு 5 வருஷத்தில் ஒரு வேதம் முழுக்க அந்த வேலை அவள் அவள வேதத்துக்கு முழுக்க அர்த்தம் தெரிஞ்சவாள் சில பேரை பண்ணிட்டோம்னா லவிக்கவாளுக்கு யாருக்காவது அர்த்தம் தெரியலன்னா இன்னும் இருக்கா அவளை வந்து வர வச்சு அவளை உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த உபநயனம் பண்ணுறோம்னா உபநயனம் பண்ணுறதுக்கு வந்து என்னமோ சொல்கிறாளே நான் 2-3 நாள் அதில் என்ன அர்த்தம் என்ன மந்திரங்கள் நாம் என்ன சொல்கிறோம் பையன் சொல்ல வேண்டியது என்ன நாம் சொல்ல வேண்டியது என்ன அப்படிங்கிறதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு முதல் 2 நாள் வந்து அவளை உபன்யாசம் பண்ண சொல்லிட்டு போங்க. கல்யாணம் வந்து என்ன 2 நாளைக்கு வந்து சந்தேகம் இருந்தானா அவளை கூப்பிட்டு கல்யாண மந்திரங்கள்லாம் என்ன இது முழுக்க ஒரு கதை சொல்லி சொல்லி அந்த மாதிரி பண்ணி சொல்லுவாங்க. ஒரு உத்தியாபனம் பண்ணுறதுன்னா அவள் அழைச்சிட்டு வந்து அந்த மந்திரத்துக்கு அவள் எத்தனை பேர் இருக்கான்னா 10 பேர் இருக்கா 20 பேர் இருக்கா அவள் உங்களுக்கு ஹோரிகான மனுஷர் அழைச்சிட்டு அப்படின்னு சொல்கிறதுக்காவது நமக்கு வாய் உண்டு அப்போ தான் நம்முடைய மதத்துக்கு வேரில் ஜலம் விட்டதாகும் அப்படின்ட்டு இந்த 60வது வருஷத்துக்கு ட்ரஸ்ட்டுங்கிறதுக்கு அதுக்கு சில மெம்பர்கள் ட்ரஸ்டிகள் அது எல்லாம் 5-6 பேர் வச்சுருக்கா அதுதான் ஒரு மேனேஜிங் ட்ரஸ்டே அவெல்லாம் அந்த காரியத்தை நடத்துறதுக்காக ஒரு தனிய ட்ரஸ்ட்டாக அது ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கு. மடத்தோடு சேர்ந்துட்டு தானே இந்த மடத்தினுடைய மடங்கிற மடம் தேவஸ்தானம் இதனுடைய நிர்வாகத்தோட கூட சேர்ந்துட்டு தானே அதில் அநேக இடங்கள் வரும் தனி ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த தனி ட்ரஸ்ட்களாக வச்சுருக்கிறேன். சொந்தத்தில் ஒன்றும் இல்லை ட்ரஸ்டியோட நியமிக்கிறதோ அது பண்ணுறதோ மடத்துக்கு அதிகாரம்ட்டு அதோட மாத்திரம் வச்சு அது தனியாக வச்சுருக்கேன். அதனால் அதுலேருந்து ஒரு 30 வயது எடுக்க பரீட்சையாக இதுக்கு இது எத்தனை வருது 10 வருஷத்தில் கிருஷ்ணமூர்த்தி இல்லையா கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு எழுதியிருக்கா கிருஷ்ணமூர்த்தி இந்த வேதபாஷ்யம் சம்பந்தமாக வருஷத்தில் 10 ரூபா செலவிங்கிறது ஆ இப்போ 2 வருஷம் 6000 ரூபா செலவிங்கிறதா அவளுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்க வேண்டியிருக்க அவளுக்கும் இல்லை எல்லாருக்கும் புஸ்தகம் வேறு வாங்கி கொடுக்க வேண்டியிருக்கு படிக்கிறவளுக்கு சரி வருஷத்துக்கு ஒரு 15000 ரூபா அதுக்கு செலவழிக்க வேண்டியிருக்கு. இந்த பையனுக்கும் ஒரு அதுலேருந்து கொஞ்சம் மிஞ்சிறத இந்த பையனுக்கு ஒரு உதாரணமாக பண்ணி பார்ப்போம்னுட்டு ஒரு 30 வயதில் வந்து அவங்க இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. அதில் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அதாவது லோக்கலாக அவங்க சகாயம் பண்ணி அந்த இடத்துல பண்ணி வச்சா தேவையில்லைன்னு நாங்கள் பண்ணி அனுபவம் பார்த்ததுக்கப்புறம் தான் பொறுத்தாரு சொல்லலாம். அதுக்காக இந்த 60வது வருஷம் ட்ரஸ்ட்டு இந்த ட்ரஸ்ட்டுங்கிறதுலேருந்து இந்த 2 காரியம் நடந்துட்டுருக்கு. வேதத்துக்கு அர்த்தம் சொல்கிறது நாம் பண்ணுற மந்திரங்களுக்கு அர்த்தம்னா அது சயின்டிஃபிக்காக இருக்கா இல்லையாங்கிறது அப்புறம் பார்த்துக்கிறது பெரியவாள் என்ன சொல்லியிருக்காலும் அந்த அர்த்தமாக தெரிஞ்சுக்கிட்டோம். அது வந்து அந்த அர்த்தம் வித்யாரண்ய ஆடலத்தினால தான் இப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் மேத்ஸ் பிள்ளை அவன் வந்தாலும் அது ஆதாரத்தை வச்சுட்டு தான் அவன் வேதத்தை பற்றி இல்லாதவனா ஒன்றுமே தெரியாது கண்ணில் அவர் இல்லாதவனா எங்களுக்கெல்லாம் கண்ணை கட்டி காட்ட விட்ட மாதிரி தான் இருக்கும். இதை பற்றி ஒன்றும் வெறும் அக்ஷரம் தான் தெரியும் எங்களுக்கு வேறும் தெரியாதுன்னு அவனெல்லாம் எழுதியிருக்கான் அவன் புத்தகத்தில் கணக்கெழுக்கலாம் புத்தகங்கள் எல்லாம் அவன் வித்யாரண்யன் இவ்வளவுக்கும் வித்யாரண்யன் தவிர இன்னும் சில பேர் பாஷ்யம் பண்ணியிருக்கா அது முந்தி பண்ணியிருக்கா பிந்தி பண்ணியிருக்கா ஆனாலும் அவளவாள் இவ்வளவுமே சேர்ந்து நிறைய எல்லா விதத்துலையும் சேர்ந்து பண்ணலை கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பாகத்துக்கு புத்தகம் பண்ணியிருக்கா இதர பாஷ்யக்காரர் எல்லாரும் இந்த மாதிரி வித்யாரண்யன் அந்த பாஷ்யக்காரன் பண்ணதுனால அவளுடைய ஒரு பாஷ்யத்தை அபிவிருத்தி பண்ணுறதுங்கிறது இந்த 60வது வருஷத்துடைய ட்ரஸ்ட்டுக்கு முக்கியமான காரியமாக வச்சுருந்து அதில் அதுக்கப்புறம் நன்னா அபிவிருத்திக்கு வந்தாலும்னா அவளுக்கு தானே ஒரு மானியம் மாதிரி விடலாம் அப்படின்னு வேத பாஷம் முழுக்க இந்த 5-6 மாதத்துக்கு 1 வருஷம் 10 வருஷம் வாசம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வந்தாலும்னா அவளுக்கு நம்ம கையில் தானே இதில் மிஞ்சி தானே அதானே செய்யலாம் அப்படின்ட்டு இது வருஷத்தில் ஒரு 15000 ரூபா அதுக்கு செலவழிகிறது இதுக்கும் செலவழிகிறது இந்த பையன்களுக்கும் அது சொல்ப செலவழிகிறது இந்த பையன்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஏன்னா இதை பையன்களுக்கு இந்த ட்ரஸ்ட்னால கொஞ்சம் தானே பண்ண முடியும் அதனால் அங்கேருந்து லோக்கலாக இருக்கிறவா அவ்வளோ பண்ணினா தேவையில்லை அப்படின்ட்டு அதனால் இங்கே வந்திருக்கிறவாளில் யாராவது நாம் இருக்கிற எல்லையில் இந்த மாதிரி 4 பேர் 10 பேர் 8 பேரை சேர்த்துட்டு நாம் ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்கு பிரயத்தனம் பண்ணுவோம்னு தோணித்தானா அவள்லாம் இப்போ இங்கே இந்த பக்கம் வந்தாள்னா அந்தந்த எல்லைக்கு 2 பேர் வந்தாள்னா அவள் பொறுத்த இடம் போய் சொல்கிறதுக்கு அவளுக்கு புரியாது இல்லையா அதுக்காக ஒரு புஸ்தகம் ஒன்று வச்சு போட்டு வச்சுருக்கோம் இந்த ட்ரஸ்ட்னா என்ன இதில் என்ன மாதிரி காரியம் நடக்கிறது நாம் என்னென்ன செய்யணும் இப்போது அப்படிங்கிறதுலாம் அது 4 பேருந்து சொல்கிறதுக்கு இவர் என்ன படித்து விட்டுறாருன்னா சொல்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியம் இருக்கும். அதனால் இத்தனை நாள் நீங்கள்லாம் வந்து உபன்யாசம் பண்ணுறப்போ உபன்யாசம் கேட்டு சந்தோஷப்பட்டு போகிறதோட மாத்திரம் அந்த வேலையோட மாத்திரம் இருந்தது இப்போ இன்றைக்கி வந்திருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் காரியமும் செய்யணும் அது கையில் ஒரு புத்தகத்தையும் கட்டி கொடுத்துட்றோம் அதை வச்சுருந்து 4 பேருக்கு சொல்லி காட்டணும் அப்படிங்கிற காரியத்தோட இருக்குது. அதனால் ஒவ்வொரு எல்லையில் இருக்கிறவா 2 பேர் அவள் எல்லையில் இருக்கிறவளாக 2 இடத்துல சேர்த்துட்டு இப்படி வந்துட்டு இந்த புத்தகத்தை நேரில் கொடுக்குறேன்
இதனை வெட்டி கொடுத்து அதிலேருந்து புரட்டுவதில்லை. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம். பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரம சிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வ பீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஶ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ. சர்வலோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராசர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ. பயாபகாய நமஹ. யஜ்ஞ புருஷாய நமஹ. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ. யஜ்ஞ சம்பன்னாய நமஹ. யஜ்ஞ சஹாயகாய நமஹ. யஜ்ஞ பலதாய நமஹ. யஜ்ஞ பிரியாய நமஹ. உபமான ரஹிதாய நமஹ. ஸ்பட்டிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ. சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ. ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ. தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ. கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ. சாதுசங்க சம்ரக்ஷகாய நமஹ.
அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, துவாதசலிங்கஸ்தாபகாய நமஹ, கானரசப்ரியாய நமஹ, ப்ரஹ்மஜானோபதேசகாய நமஹ, சகலகலாசித்திதாய நமஹ, சாதுர்வண்ணபூஜிதாய நமஹ, அநேகபாஷாசம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்டசித்திப்ரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமடசுஸ்திதாய நமஹ, நித்யாநதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்ரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாத சீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ, குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தால் அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தால் காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பித்து அவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம்
அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்த ஏ ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னனடையாறு அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும்
சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தனுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.